இன்னைக்கு எல்லா இதுவுமே இது ரெக்கார்டிங் எல்லாம் இன்னைக்கு இப்போ ஒரு 1/2 மணி நேரம் உட்காந்து அப்லோட் பண்ணி விட்டுட்டேன். ஸோ தமிழ்ல 2 தான் ரெக்கார்டிங் வச்சிருந்தேன். மிச்சம்லாம் வந்து இன்னொரு லிங்க்ல போட்டிருந்தேன். இன்னைக்கு எல்லா இதுவுமே இது ரெக்கார்டிங் எல்லாம் இன்னைக்கு இப்போ ஒரு 1/2 மணி நேரம் உட்காந்து அப்லோட் பண்ணி விட்டுட்டேன். அப்புறம் மறந்து தமிழ்ல 2 தான் ரெக்கார்டிங் வச்சிருந்தேன். மிச்சம்லாம் வந்து இன்னொரு லிங்க்ல போட்டிருந்தேன். இன்னைக்கு எல்லா எக்கோ ஆகுது மாதாஜி. அது எக்கோ ஆகுது. அது ஆன்ல இருந்தா ஆன்ல இருக்கும்போது நான் பேசினா ரெக்கார்டிங் இது லைவ் போகும்போது அது எக்கோ வரும். எக்கோ ஆகுது. ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் செய்வ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜாயம் முதீரயேத் நஷ்டப்ராயேஷு ஆபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति वपदान्तिकं हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते भूपेशा गोपिका कान्ता राधाकान्त नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद जय अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. ஆக்சுவலி நேற்று ஒரு ரெக்கார்டிங் கேட்டேன் நான். நித்யா சேவினி மாதாஜி, நித்தாய் சேவினி மாதாஜி உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அவங்க விசாகப்பட்டினம் டெம்பிள் பிரசிடென்ட் ஆக்சுவலி, அதாவது அவங்களுடைய மாதாஜி. ஸோ அவங்க குரு மகாராஜ். நம்ம எல்லாருமே 26 குவாலிட்டிஸ் பத்தி படிச்சிருக்கோம் இல்லையா? நம்ம எல்லாருமே 26 குவாலிட்டிஸை பத்தி படிச்சிருக்கோம். ஆனா அவை அனைத்துமே நம்ம குரு மகாராஜ் கிட்ட இருக்கிறதா வந்து அவங்க ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. தாய் சேவினி மாதாஜி திங்க் என்னோட யூடியூப் சேனல்ல வச்சிருக்கேன். ரொம்ப அற்புதமா இருந்துச்சு. நீங்க டைம் கிடைக்கும் போது கண்டிப்பா கேளுங்கோ. ஸோ யூ வில் நோ ஹவு ஆக்சுவலி நம்ம குரு மகாராஜுடைய ஹையர் குவாலிட்டிஸ் எல்லாமே நம்ம படிக்கலாம். கண்டிப்பா கேட்கணும். ஓகே. தாய் சேவினி மாதாஜி. இதுதான் கேட்டேன். நம்ம குரு மகாராஜுடைய ரொம்ப அற்புதமான இது. இப்போ இங்கேயே நான் உங்களுக்கு சேட்ல போடுறேன், நீங்க அதை எடுத்துக்கோங்க. ஓகே. இட்ஸ் வெரி வெரி நைஸ். கண்டிப்பா வாழ்க்கையில நம்ம குரு மகாராஜை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும்னா 26 qualities. யூடியூப்ல வருது மாதாஜி, நம்ம குரு மகாராஜ் பத்தி அவர் பேசுனதெல்லாம் வருது. கண்டிப்பா நீங்க கேட்கணும். யூ ஷுட் காப்பி பண்ணி உங்களுக்கு இப்போ, ஏன்னா அது நான் லைவ் போயிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு இங்க காட்ட முடியாது, மறுபடியும் பிளாக் ஆயிடும். ஐ வில் பி த ரூட் காஸ். நானே 10 பேருக்கு சொல்லிட்டு நானே தப்பு பண்ணக்கூடாது. ஓகே. ஸோ இந்த லிங்க் வந்து போட்டிருக்கேன். ஸோ நீங்க எல்லாரும் எடுத்துக்கிட்டு ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல ஹிந்தில தான் அவங்க பேசியிருக்காங்க அப்படின்னா அதே மறுநாள் வந்து இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி, ஏன்னா யாரோ ரிக்வஸ்ட் பண்ணாங்க, மாதாஜி கொஞ்சம் எனக்கு இங்கிலீஷ்ல பேசுவோம், ஹிந்தியில எனக்கு புரியாது அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தங்க ரிக்வஸ்ட் பண்ணதுனால மாதாஜி என்ன பண்ணாங்க, ஷிஃப்டட் டு இங்கிலீஷ். ஓகே. ஸோ 26 மாதாஜி எதுல போட்டுருங்க மாதாஜி, எடுத்துக்கோங்க சரிங்களா? குரு மகாராஜ் எதுல போடணும் மாதாஜி? சேட்ல இருக்கிறத லிங்க்ல போட்டுருங்க மாதாஜி. சேட்ல இருக்கிறத எடுத்துட்டேன், எதுல போடணும்ங்கறீங்க? லிங்க்ல போட்டுருங்க. லிங்க்லன்றது அவங்க நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல போடுங்கன்றாங்க. வைபா குரூப்ல போடவா? போடுங்க போடுங்க. எல்லா குரூப்லயும் கூட போடுங்க, நோ இஷ்யூஸ். இல்ல எல்லா குரூப்பும் நான் அட்மின் இல்ல மாதாஜி, என்னால போட முடியாது, அதனாலதான். அதாவது நீங்க இருக்கக்கூடிய குரூப்ஸ்ல போட்டாலே போதும். நான் இருக்கிற குரூப்ல போட்டுறேன். ஓகே. நீங்க இருக்கக்கூடிய சில குரூப்ல குரூப்ல என்னால மெசேஜ் பண்ண முடியாது. இல்ல நீங்க எல்லா குரூப்னாக்கா நீங்க எதுல எல்லாம் இருக்கீங்களா? ஓகே ஓகே மாதாஜி, நான் போடுறேன். மணிமேகலை மாதாஜி நீங்க வந்து அதை எடுத்து நீங்க யூ கேன் புட் இட் இன் ஆல் குரூப்ஸ். ஏன்னா நம்ம குரு மகாராஜுடைய
குளோரிஃபிகேஷன் ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஒரு பாட்டு ஒண்ணு சொன்னீங்கல்ல, வேற லாங்குவேஜ்ல இருக்கு, ஆனா அந்த டியூன் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னா கூட மணிமேகலை மாதாஜிட்ட சொல்லுங்க, எடுத்து தருவாங்கன்னு இல்ல. அந்த நேம் என்ன மாதாஜி, அவர் பாடினவர் பேரு? நீங்க இன்னைக்கு பாடினது எதுவுமே எனக்கு ஞாபகம் இல்லை. இல்ல நான் இல்ல, நிதானம் நீங்க ஒரு தடவை நான் சொன்னேன், எனக்கு துளசி ஆர்த்தி எல்லாம் கேட்கிறேன், ஆனா எனக்கு அர்த்தம் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அப்ப நீங்க சொன்னீங்க, அர்த்தம் நீங்க போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் நீங்க என்ன சொன்னீங்கன்னா, இதாட்டும் வேற லாங்குவேஜ்ல பாடியிருக்காங்க, அந்த டியூனு அந்த பாவம் எல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னாங்க. மணிமேகலை மாதாட்ட சொன்னா எடுத்து தருவாங்கன்னு சொன்னேன். அப்ப நீங்க சொன்னீங்க ஒருத்தவங்க பேரை. அது எனக்கு மறந்துட்டேன் மாதாஜி நானு. எனக்கு ஞாபகம் வரல. வந்த பிறகு நான் கண்டிப்பா. ஹரே தேங்க்யூ கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி, நீங்க சொன்னது பத்மா மாதாஜி ஜெயபாத எல்லாம் கோஸ்வாமி. கேட்டிருப்பாங்க. ஆஹா, பிரேமா மாதாஜி எல்லாம் அது கவனிச்சிருப்பாங்க மாதாஜி. பிரேமா மாதாஜி ஞாபகம் வச்சிருந்தீங்கன்னா மறந்தே போச்சு மாதாஜி, என்னன்னு தெரியல. ஓகே, ஞாபகம் எனக்கே வந்தப்ப சொல்றேன், இருங்க மாதாஜி. ஓகே மறந்து மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, ஜெயபாத கோஸ்வாமி மகாராஜ் வந்து அந்த ஹரே கிருஷ்ணா மந்திரம் வந்து நல்ல இது ஆஹா, அவங்களோட ப்ரொனன்சியேஷன் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. மாதாஜி இல்ல இல்ல நான் வேற சொன்னேன் அப்படிங்கிறாங்க. எனக்கு அதனால டவுட்டா இருக்கு மாதாஜி. எனக்கு ஹரே வந்து கிருஷ்ணா யூடியூப்ல வந்து ஜெயபத்க சாமி மகாராஜுடைய ஆடியோ வந்து ஹரே ரொம்ப கிருஷ்ணா. நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னடி பிரபு சொன்னேன். ஈவன் ஐ ஆல்சோ நேத்துக்கு நான் ஜஸ்ட் ஒரு 15 மினிட்ஸ் ஆடியோ கேட்டேன். நான் நல்லா இருக்கு, ஓகே அவருடைய voice வந்து ரொம்ப டிவைனா இருக்கு. நீங்க ஜஸ்ட் சர்ச் பண்ணாலே உங்களுக்கு வந்து கிடைக்கும் மாதாஜி. மாதாஜி, துளசி அரசின்னு சொன்னாங்க. எனக்கு டவுட் மாதாஜி. நான் வந்து சொன்னேன் ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் தான் அவர் சொல்ற டியூன் நல்லா ஆமா இருக்குன்னு ஆமா சொன்னாங்க. ஆமா ஆமா. அது ஓகே மாதாஜி, நான் அதை உங்களுக்கு சர்ச் பண்ணி போட்டேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நித்யசேவனி மாதாஜி 26 qualities about பிரபுபாதார் கூட கம்பேர் பண்ணி சொன்னாங்க இருக்கு, ஒரு பிரபுபாதத்து கூட இருக்கு. நீங்க அதுவும் இது அதே மாதிரி நீங்க சில பிரபுபாதத்தை எடுத்தீங்கன்னாக்கா சம் குளோரிஃபிகேஷன் பை த டிவோட்டி. உங்களுக்கு இதுக்கு எதுக்கு வந்து சொன்னாங்கன்னாக்கா, அதாவது பகவானுக்கு வந்து தன்னை புகழாரங்கள் சூட்டுறத கேட்கறது வந்து பகவானுக்கு விருப்பம் இருக்கும். ஆனா தன்னுடைய பக்தர்களை பற்றி புகழாரங்கள் சூட்டும் பொழுது பகவானுக்கு ரொம்ப ரொம்ப விருப்பமா. இந்த கதை வந்து அவங்க இங்க நிதை சேவனி மாதாஜி சொல்லும் பொழுது அந்த ஒரு இன்சிடென்ட் மட்டும் நான் சொல்றேன். நம்ம ஸ்ரீ வைஷ்ணவம், நம்ம ஸ்ரீ ராமானுஜாச்சாரியாரை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? சோ திருப்பதியில வந்து அந்த உற்சவம் வந்து உற்சவமூர்த்தி வந்து வலம் வரும் பொழுது இல்லையா, வலம் வரும்பொழுது உற்சவமூர்த்தி பேசிச்சான். சோ உற்சவமூர்த்தி என்ன பேசிச்சேன்னாக்கா, ராமானுஜா நீ இந்த இடத்த விட்டு போ அப்படின்னு சொல்லிச்சான். அப்புறம் வந்து ராமானுஜர் வந்து திரும்பி பார்த்தாராம். ஏன் வந்து பகவான், அதாவது எதற்கு வந்து பகவான் என்ன போக சொல்ற, நான் ஏதாவது அபராதம் பண்ணிட்டனோ அப்படின்லாம் யோசிப்பாரு. ராமானுஜா நான் உனக்கு சொல்றேன்ல, நீ கிளம்பு இந்த இடத்த விட்டு அப்படின்னு சொன்னாராம். சோ அப்போ உடனே அவருக்கு ஏதோ தெரியல, சரி பகவான் சொல்றார் நம்ம கிளம்பிடலாம்னு சொல்லிட்டு ராமானுஜாச்சாரியர் வந்து கிளம்பிட்டாராம். அதுக்கப்புறம் அங்கிருந்த உற்சவமூர்த்தியை வந்து பேச ஆரம்பிச்சிட்டான். இப்ப எல்லாருமே நீங்க என்னுடைய புகழாரங்களை நிறுத்திட்டு ராமானுஜாச்சாரியார் பத்தி நீங்க எனக்கு பாடுங்க, அதை எனக்கு கேட்கணும்னு ஆசை. ஐ திங்க் there is a I think 100 I think மந்த்ராஸ் ஆஃப் தேர் இட் சீம்ஸ் ராமானுஜாச்சாரியை பத்தி புகழாரங்கள் என்று சொல்லப்படுகிறது. அந்த ராமானுஜாச்சாரியாரை வந்து புகழ்ந்து அங்க இருக்கக்கூடிய பக்த கொடிகள் எல்லாம் பாடினாங்களாம். அதே மாதிரி வந்து பகவானும் ரொம்ப ஆனந்தம் கொண்டாராம். ஓகே, அது போல பகவானை நாம புகழாரங்கள் பாடுவதை காட்டிலும் பகவானுடைய பக்தர்கள், தூய பக்தர்களுடைய புகழாரங்களை பாடினால் பகவான் வந்து பேரானந்தம் கொள்கிறாராம். ஸோ அந்த மாதாஜி எக்ஸ்பிளைன் பண்ணது எல்லாமே சிலது நல்லாவே பண்ணியிருந்தாங்க. ஆனா நான் நோட் பண்ணிக்கிறதுக்கு வந்து மறந்துட்டேன்னா, நீங்களாம் வாக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க, நான் கண்டிப்பா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஓகே, ஸோ ஏன்னா நமக்கு எப்படி அசோசியேஷன் வரும் இல்லையா? அசோசியேஷன், அதாவது கருணை என்பது நம்ம குரு மகாராஜ்கிட்ட இருந்து கத்துக்கணும் இல்லையா? அதுக்கப்புறம் வந்து ஹம்பிள்னஸ் அப்படிங்கிறது வந்து குரு மகாராஜ் கிட்ட கத்துக்கணும். யாரையுமே வந்து குற்றமே கண்டுபிடிக்க மாட்டாராம். ஸோ அந்த மாதிரி ஒரு இது பகவான், அதாவது நம்முடைய குரு மகாராஜ், அவரை குற்றம் யாராவது தான் குற்றம் புரியாம இருக்கணும்ன்றது ஒரு பக்கம், யாராவது தன்னை வந்து குற்றம் என்று சொன்னாலும் அதை பெருசா அதை வந்து பெருசா எடுத்துக்க மாட்டாராம். ஸோ யாரையுமே குற்றம் காண மாட்டார். அப்புறம் வந்து யாராவது தன்னை குற்றமாக கூறிவிட்டாலும் அவர்களை வந்து பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார். இது ரெண்டுமே வந்து நம்முடைய குரு மகாராஜுடைய குவாலிட்டிஸ். ஒன் ஆஃப் த இது வந்து என்ன, அதாவது ஹைதராபாத்ல வந்து ஒரு டிவோட்டி வந்து
500 ஏக்கர்ஸ் ஆஃப் லேண்ட் வந்து பிரபுபாதர் இருந்தப்ப கொடுத்தாங்களாம் இஸ்கான் இயக்கத்துக்கு 500 ஏக்கர். அதன் பிற்காலத்துல வந்து அவங்களுடைய வாரிசுதாரர்கள் வந்து கோர்ட்ல கேஸ் போட்டு இது எங்களுக்கு எங்களுடைய தாய் தந்தையர்னு சொல்லிட்டு கோர்ட்ல கேஸ் போட்டாங்களாம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது வந்து சரி கோர்ட்ல கேஸ் போடும்போது கோர்ட்ல இருந்து தான் எல்லாமே வரணும் இல்லையா, கிளியரன்ஸ் வந்து. ஆனா அவங்க வந்து குண்டாஸ் எல்லாம் வச்சு அங்க இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்தாங்களாம். ஒரு முறை நம்ம குரு மகாராஜ், இது எனக்கு ரொம்ப மனசுல ஆழ்ந்து பதிஞ்சிருந்ததை வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். எல்லாவற்றையுமே அவர் எடுத்துரைச்சார். ஸோ ஆனாலும் இது வரைக்கும் பிரசாதம் இல்லாத வேற எதுவுமே சாப்பிட மாட்டாராம். அதெல்லாம் நினைச்சப்ப எனக்கு நம்ம எங்கேயாவது வெளியில போகும்பொழுது இட்லி சாப்பிட்றோமே அப்படின்லாம் எனக்கு யோசனை வந்துச்சு நேத்து. ஸோ இதை கூட நம்ம எப்படி தவிர்க்கிறது அப்படின்றது வந்து ஏன் குரு மகாராஜிட்டே பிரார்த்தனை பண்ணும் இல்லையா. அவாய்ட் பண்றதுக்கு அவங்களாலதான் கருணை கொடுக்க முடியும், நமக்கு ஒன்றும் நம்ம அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி கிடையாது அப்படிங்கறது வந்து நல்லாவே புரிஞ்சுது. ஸோ அப்போ அந்த குண்டாஸ் எல்லாம் இந்த மாதிரி பண்ணும்பொழுது இந்த போலீஸ் வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டா இருந்திருக்கு. ஸோ வந்த உடனே அவர் வந்து இந்த டிவோட்டிஸ் எல்லாம் வந்து அடிபட்டது, குண்டாஸ் வச்சு அவங்கள வந்து துன்புறுத்தினதெல்லாம் அவங்க காட்டும் பொழுது அவருக்கு கோபமா வந்துதான். கண்ணெல்லாம் சிகப்பாயி முகம், அவர் ரொம்ப ஃபேர் இல்லையா, ரொம்ப இதுவா இருப்பார். ஸோ அந்த ரெட்டிஷ் ஆயிடுச்சான் முகமே அவருக்கு. அப்புறம் வந்து எழுந்துட்டு திரிதண்டியோட அவர் வந்து எழுந்துட்டு கிளம்புங்க போலாம், அது எப்படி வந்து போலீஸ் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோடயே கிளம்பினாராம். ஸோ இதுக்கு தடுத்து நிறுத்தவே முடியலையாம். வந்து நேரா வந்தாராம், காரை திறந்தாராம், அடுத்து வந்து உட்காந்துட்டாராம். அப்படின்னா அதுக்கு மேல என்ன சொன்னாலும் குரு மகாராஜ் கேட்க மாட்டார் அப்படிங்கிறத வந்து அங்க இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு புரிஞ்சுதான். கார் நேரா வந்து போலீஸ் ஸ்டேஷன் போனதாம். போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள போகும்பொழுது அந்த போலீஸ் அதிகாரியுடைய பெயர் சொல்லியிருந்தாங்களாம். அந்த ரூம் ஆண்ட அவருடைய பெயர் இருந்தது கேட்ட உடனே அந்த பார்த்துட்டு ரூமை திறந்துட்டு உள்ள போயிட்டாராம். ஐயோ இவர் போறதை பார்த்தா அந்த கட்டையிலேயே வந்து அந்த போலீஸ்காரனை அடிச்சிருவாரோ அப்படிங்கிற ஒரு பயம் கூட இருந்ததான் எல்லாருக்குமே. சோ அப்புறமா இவங்க எல்லாம் பின்னாடி நின்று அவர் அடிக்கதான் போறாராம். அந்த போலீஸ்கார் கிட்டவே போயிட்டாராம். போயிட்ட உடனே இவங்க எல்லாரும் கண்ணையே மூடிட்டாங்களாம். கண்ணை மூடிட்டு பயந்த வண்ணம். ஸோ ஒரு கண்ணை எதுவுமே சப்தமே இல்லாதப்போ என்ன எதுவுமே நடக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை திறக்கும் பொழுது குரு மகாராஜ் அங்க இல்லவே இல்லையா. ஸோ குரு மகாராஜ் இல்லைன்னே பார்த்தாக்கா சாஷ்டாங்கமா அந்த போலீஸ்காரருடைய பாதங்கள்ல விழுந்துட்டாங்க. ஸோ அவர் வந்த வேகம், அவருடைய ஹைட்டு, அவருடைய பர்சனாலிட்டி இதெல்லாம் பார்த்தா 4 பேரை வந்து நல்லா அடிச்சு தூக்கி போடுற மாதிரி இருந்துதான். ஆனாலும் வந்து அவருடைய சாஷ்டாங்க நமஸ்காரங்கள் வந்து என்னப்போ நீங்க எதுக்கு நீங்க வந்து என்னுடைய பக்தர்களை ஏன் துன்புறுத்துறீங்க, இனிமே துன்புறுத்த மாட்டேன்னு சொன்னாதான் நான் எழுவேன் அப்படின்னு சொல்லிட்டு குரு மகாராஜ் வந்து அவர் சொன்னாராம் அந்த இடத்துல. அதாவது அவர் வந்து ஒரு பெரிய ஒரு சன்னியாசி நம்ம பாதங்கள்ல வந்து விழுந்தா அந்த போலீஸ்காரருக்குமே ஒரு எம்பாரசிங் ஆயிடுச்சான். என்னடா இது இப்படி விழுந்துட்டாரேன்னு சொல்லிட்டு முதல்ல நீங்க எழுந்துரும்னா எழவே மாட்டேன்னு சொல்லிட்டாராம். அதுக்கப்புறம் வந்து நீங்க என்னதான் இருந்தாலுமே வந்து நீங்க எங்களுக்கும் சப்போர்ட் பண்ண வேண்டாம், நீங்க அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணக்கூடாது இல்லையா. கோர்ட் வந்து டிசைட் பண்ணட்டும், அது வந்து எங்களுக்கு சொந்தமா இல்ல அந்த பிள்ளைகளுக்கு போகணும்ன்றது லெட் த கோர்ட் டிசைட். ஆனா நீங்க வந்து அவங்க வந்து இவங்களை அடிக்கிறதுக்கு வந்து நீங்க வந்து அனுமதிக்க கூடாது அப்படிங்கறத வந்து சொன்னாராம். ஸோ யாராவது யோசிச்சிருப்பாங்களா குரு மகாராஜ் வந்து அந்த போலீஸ்காரன் காலில் விழுவாங்கன்ட்டு இல்லையா. அடுத்தவர்களுக்காக, ஏன்னா அதுதான் கருணையான உள்ளம். தன்னுடைய நிலையை பற்றி அவர் யோசிக்கவே இல்லை. தான் வந்து கிரேட் பர்சனாலிட்டின்னு என்னைக்கு நினைச்சது கிடையாது. அதுதான் நமக்கு இருக்கக்கூடிய அகம்பாவமே இல்லையா. ஸோ வி ஷுட் கட் ஆஃப் த ஈகோ. ஸோ இதெல்லாம் நம்ம கேட்கும்போது குரு மகாராஜோட 26 குவாலிட்டிஸ் கேட்டப்போ எனக்கு இன்னும் நாம் எங்கெல்லாம் தப்பு பண்றோமோன்றது எல்லாமே யோசிக்க ஆரம்பிச்சேன் நான். ஸோ அதனால தவறு எங்கேயாவது பண்றோமான்னு நம்ம கண்டிப்பா ஒவ்வொரு செயலிலுமே நம்ம வந்து யோசிக்க ஆரம்பிக்கணும் இல்லையா. அகங்காரத்தை வந்து ஒரு 0 நிலைக்கு கொண்டு வரணும். பொறாமை என்பதே இருக்கக்கூடாது. ஸோ குரு மகாராஜ் வந்து எங்கேயுமே யாருமே எதுவுமே சொன்னதே கிடையாதான். அதுக்கப்புறம் வந்து ஃபெசிலிட்டி. ஸோ ஃபெசிலிட்டி வந்து இப்போ நம்ம பங்களாதேஷ்ல போனாக்கா அங்க வந்து டாய்லெட் கூட இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு 2 மூங்கில் வச்சு ஒரு துணி வச்சு அது மேலதான் உட்கார்ந்து வருவாராம். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் இருந்ததாம் பங்களாதேஷ்ல ஆரம்பத்துல. இப்போ அதெல்லாமே நல்லா பண்ணிட்டாங்க பங்களாதேஷ்ல. பட் ஆரம்ப காலகட்டத்துல வந்து சைக்கிள்லயே வந்து நம்ம நவதீப் எல்லாம் வந்து 40 கிலோமீட்டர்ஸ் டெய்லி சுத்துவாராம். டெம்பிள் பிரசிடென்ட் வேற பண்ணாருங்க இல்லையா. ஃபர்ஸ்ட் மான்ட்ரல் அந்த இடத்துலதான் வந்து டெம்பிள் பிரசிடென்ட் பண்ணாராம். வித்தின் 2-3 months ஆஃப்டர் இனிஷியேஷன். அதுக்கு அந்த இனிஷியேஷன் பண்ண பிறகு அவருக்கு அந்த டெம்பிள் ரன் பண்றதுக்கு ஃபண்ட்ஸ் கிடையாது. அதனால என்ன பண்ணாரா, ஹோட்டல்ல போயிட்டு கிளீனிங் பண்ற வேலை எல்லாம் செய்து அதுல வரக்கூடிய பணத்தை வச்சு பார்ட் டைம் ஜாப் பண்ணி தான் அந்த டெம்பிள்ல ரன் பண்ணாராம் நம்ம குரு மகாராஜ். ஓகே. ஸோ
ஸோ இதெல்லாம் வந்து ஏன்னா அவ்வளோ பெரிய பணக்காரர். நம்ம எல்லாரும் பர்கர் பெயிண்ட்ஸ் பற்றி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? ஸோ பர்கர் பெயிண்ட்ஸ் அவங்களுடைய கம்பெனி தான் அது இல்லையா? அவங்களுடைய ஓனருடைய பையன் தான் நம்ம குரு மகாராஜ் ஆக்சுவலி. ஓகே, ஸோ அந்த அளவுக்கு வந்து ஐயரா இருக்கக்கூடிய ஒரு அத்தனை பெரிய பணக்காரருடைய பையன் இத்தனை சின்ன வேலை பண்ணி ஒரு அதாவது ஒரு கோயிலை வந்து நடத்துறதுக்கு வந்து ஃபண்ட்ஸ் வந்து திரட்டினாருன்னா இதுல இருந்து நம்ம குரு மகாராஜுடைய உயர்வான குணத்தெல்லாம் நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். குரு மகாராஜை நம்ம நேரடியா சேவிக்கணும் அப்படிங்கறத வந்து நம்ம இன்டென்ஸ் ப்ரேயர்ஸா நம்ம வந்து எடுத்துக்கலாம். இல்லையா? நீங்க எல்லாரும் இப்ப சேவிச்சுட்டு வந்தீங்க இல்லையா? ஏன்னா உங்களுக்கு எல்லாம் தீட்சை கொடுக்கும்பொழுது குரு மகாராஜ் இல்லையேன்ற ஒரு வருத்தம் இருந்தது இல்லையா? ஆனா அதை வந்து நீங்க மனஸ்பூர்த்தியா நினைக்கும் பொழுது குரு மகாராஜும் அதை வந்து நிறைவேற்றி கொடுத்தார் இல்லையா? வித்தவுட் இஸ் மர்சி கண்டிப்பா நடக்காது. ஆனா நம்ம கொஞ்சம் அதாவது நம்பிக்கையை வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் அவருடைய பாதங்கள்ல அங்கதான் நம்ம வந்து நிறைய விஷயங்களை நம்ம வந்து விடுறது. அதாவது கிருஷ்ணர் மேலேயும் சரி, குரு பரம்பரா மேலேயும் சரி, நம்ம 100% வந்து அவங்களுடைய பாதங்களை நம்ம நம்முடைய சமர்ப்பணத்தை கொடுத்தோம்னா கண்டிப்பா எச்சூழ்நிலையிலுமே வந்து நம்மள வந்து ரட்சிக்கக்கூடியவங்களும் பாதையை வந்து அருளக்கூடியவர்களும் அவர்கள் தான். நீங்க எல்லாரும் கூட வந்து குரு மகாராஜை வந்து சேவிச்சீங்கன்னா தட் இஸ் பிகாஸ் நீங்க பிரேயர்ஸ் கூட பண்ணியிருப்பீங்க. வித்தவுட் த பிரேயர்ஸ் நத்திங் வில் ஹேப்பன் இல்லையா? உங்களுக்கு அந்த மனசுல வருத்தம் இருந்திருக்கலாம். குரு மகாராஜ் எனக்கு தெரிஞ்சு சங்கீதா மாதாஜி அன்னைக்கே அவங்க ஃபீல் பண்ணாங்க, குரு மகாராஜ் இல்லையே, அவங்க கையால நான் வாங்க முடியலையே அப்படின்னு. அதனாலதான் அவங்க மதுரை வரைக்குமே போயிட்டு வந்திருக்காங்க குரு மகாராஜ் சேவிக்கு. ஓகே, உங்களுக்கு எல்லாருக்கும் இருக்கும், ஆனா அவங்க எக்ஸ்பிரஸ் பண்ணியிருந்தாங்க. அதை நான் உங்களுக்கு இந்த இடத்துல சொல்ல விருப்பப்பட்டேன். ஸோ அது மாதிரி இன்டென்ஸ் ப்ரேயர்ஸ் டு குரு மகாராஜ் கண்டிப்பா வரும், நடக்கும். ஸோ குருவை நாம நம்பினால் என்றைக்குமே நாம கைவிடப்பட மாட்டோம் இல்லையா? கடவுளை நாம வந்து அணுகணும்னா குருவின் மூலமாக தான் அணுகணும். இறைவனுடைய அருளை பெறணும்னா குருவின் மூலமாக தான் பெறணும். ஓகே, இது எல்லாமே நமக்கு அஜ்ஞானத்துல இருந்து விலகணும்னாலும் அந்த குருவினுடைய கருணை வேண்டும். இதெல்லாம் நம்ம குரு மகாராஜ் கிட்ட வந்து நாம கண்டிப்பா பிரார்த்திக்கலாம். ஆன்மீகத்துக்கு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு செயலுமே வந்து குரு மகாராஜ் கிட்ட நம்ம பிரார்த்திக்கலாம். அதுக்காக பௌதீகம் நம்ம எதுவும் கேட்கவே வேண்டாம். அது ஆட்டோமேட்டிக்கலி அது இன்க்ளூடே ஆயிடும். நம்ம ஆன்மீகத்துல நம்ம செயல்படணும்னா பௌதீகத்துக்கு நம்ம என்ன பேஸ் லெவல் என்ன ரிக்குவயர்மெண்ட்டோ அதை குரு மகாராஜ் கண்டிப்பா பண்ணி கொடுப்பாரு. பேராசைகள் நமக்கு வேண்டாம், ஆனா நமக்கு தேவையானவற்றை வந்து குரு மகாராஜ் வந்து அனுகிரகிப்பார். இந்த ஒரு நம்பிக்கை மட்டும் நாம கண்டிப்பா வச்சுட்டு நாம நம்முடைய பக்தியை வந்து நம்ம எடுத்துட்டு போவோம். ஓகே, ஸோ நான் கொடுத்துருக்கக்கூடிய அந்த லிங்க்ல நீங்க எல்லாருமே குரு மகாராஜை பத்தி கேட்டு எனக்கு அதாவது ஒரு சுச்சுவேஷன்ல கண்ணில் கூட தண்ணி வந்ததுனா ஸோ அந்த அளவுக்கு வந்து அவர் தன்னுடைய நிலையை வந்து நிலை என்று எதுவுமே வச்சுக்கல. அவர் அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். தெர் இஸ் நத்திங் எ பொசிஷன் ஹி ஹஸ் டேக்கன். எப்பவுமே அவர் வந்து வெறுமனே தன்னுடைய குரு என்ன சொன்னார், தன்னுடைய குரு என்ன சொன்னார், அவருடைய குரு எத்தனையோ சொன்னாராம். அதுல ஒண்ணு வந்து எனக்கு வந்து இந்த ரோஸ் ஃப்ளவர் வச்சு எனக்கு டெய்லி நீ வந்து என்ன வந்து வணங்குனீன்னா நான் லாங் லைஃப் இருப்பேன் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருந்தாராம். இன்றைக்கு வரைக்குமே அவர் வந்து அதை கடைபிடிக்கிறாராம். டெய்லி வந்து ரோஸ் ஃப்ளவர் வந்து வச்சு ஸ்ரீல பிரபுபாதருக்கு வந்து அவர் வந்து எப்பவுமே வந்து ப்ரேயர்ஸ் பண்ணுவாராம். ஸோ அதனால வந்து அப்பனா அவரோட நம்பிக்கை என்னன்னா பிரபுபாதர் நம்மளோட இன்னும் இருந்துட்டே இருக்கார் அப்படிங்கிறது வந்து அவருடைய நம்பிக்கை. உண்மையிலே குரு எல்லாருமே வந்து அவங்க வந்து எங்கேயுமே போறதில்லை. கடைசி டிசைபிள் வர வரைக்குமே அவங்க வந்து காத்துட்டு இருப்பாங்க. ஸோ அதனால கனவுல வந்து அதாவது கனவுல வந்து தன்னுடைய காட் பிரதர்ஸ் எல்லாம் இந்த உள்ள பிரபஞ்சத்தை விட்டு போனவங்க வந்தா கூட நீயும் வந்துரு ஜெயபதகா அப்படின்னு தான் சொல்லுவாங்களாம். ஆனாலும் அவர் சொல்லுவாரு, நான் வரமாட்டேன் இப்போ, ஏன்னா என்னன்னா இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா தவறி விழுந்த ஆத்மாக்களுமே நான் கரை சேர்க்கக்கூடிய பணியில இருக்கேன். அதனால எல்லாருடைய பாவங்களையுமே நான் வந்து எடுத்து அவங்க வந்து நல்ல ஒரு நிலைக்கு அடையணும், அது வரைக்கும் நான் வரமாட்டேன் அப்படின்ட்டு சொல்லுவாராம். ஸோ எப்படிப்பட்ட கருணை! அதாவது அங்கே பக்தர்கள் இல்லாத இன்னொரு இன்சிடென்ட் வந்து ஜப்பான்ல அவங்க பக்தர் அற்றவர்லாம் வேறுபாடு பார்க்க மாட்டாங்க. யாரோ ஒரு கப்பல் வந்தாங்களாம், 2 மணி ராத்திரிக்கு போய் சேர்ந்தாராம். 2 மணிக்கு 1 மணி நேரம் வந்து கிளாஸ் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து குரு மகாராஜுக்கு வந்து சொன்னாங்களாம், இல்ல இப்ப ரெஸ்ட் எடுக்கலாம்னா கூட இல்ல இந்த ஒரு கப்பல் வந்திருக்காங்க. அவங்க அந்த லேடி வந்து பிரெக்னெண்டா இருந்தாங்களாம். சரி நீங்க இந்த சம்ஸ்காரம் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் பண்ணீங்களானாக்கா அப்படின்னா எனக்கு தெரியாதுன்னாங்களாம். சரின்ட்டு அது சீமந்தம் இல்லையா, அந்த சீமந்தத்துக்கு வந்து
என்ன பண்ணாராம், உடனே போயிட்டு ஒரு இங்க வந்து இது ஹோமகுண்டம் எடுத்துட்டு வான்னு சொன்னாராம். நான் பண்றேன் போ அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து அவர் வந்து ஹோமகுண்டமே கிடையாது அந்த இடத்துல. மிட் நைட்ல எங்க ஹோமகுண்டம் தேடுறது இல்லையா? உடனே ஒரு இது என்னது நம்ம இது பண்ணுவோம் இல்லையா, கடாய் இல்லையா? ஸோ பெரிய கடாய் வானல் எடுத்துட்டு வந்து வச்சாங்களாம். எடுத்துட்டு வான்னு சொன்னாராம். அதுக்கப்புறம் வந்து குச்சிக்கெல்லாம் எங்க தேடுறது, பின்னாடி போய் மரத்துல போயிட்டு வளர்ந்து போன செடி அந்த குச்சிகள் எல்லாம் வந்து பிச்சுன்னு வாங்கும். இது வந்து ஜெயபாத சாமி கிட்ட மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வேற யாருக்கிட்டையுமே நடக்காது. அதையே வச்சு ஹோமமா வளர்த்து அந்த பெண்ணுக்கு வந்து என்ன செய்யணுமோன்னு சொல்லிட்டு அந்த அதாவது ஷீ இஸ் நாட் அ டிவோட்டி, ஃபர்ஸ்ட் டைம் ஷீ இஸ் சீயிங் த குரு மகாராஜ். அந்த வயிற்றுல இருக்க அந்த குழந்தைக்கு எவ்வளவு அனுகிரகம் கிடைச்சிருக்கும் இல்லையா? சோ அந்த அந்த ஜீவனுக்கு எவ்வளவு நல்வாழ்வு கிடைச்சிருக்கும் அப்படின்னா அவருடைய கருணை வந்து வேறுபாடற்றது அப்படிங்கறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட உள்ளங்கள் இப்ப நம்ம குரு மகாராஜுடைய குவாலிட்டிஸ் எல்லாம் நம்ம கத்துட்ட பிறகு நம்ம வந்து அதுல நம்ம ஓரளவுக்காவது நம்ம ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கணும் நம்ம இல்லையா? ஓரளவுக்காவது நம்ம ஃபாலோ பண்ணணும். இட் இஸ் நாட் அ வீக்னஸ். நம்ம வந்து அடங்கி போறதுல வந்து வீக்னஸ் கிடையாது, நம்ம வந்து விட்டு கொடுக்கறதுல வீக்னஸ் கிடையாது ஆக்சுவலி இல்லையா? ஆனா சில இடங்கள்ல வந்து நம்ம அத்தாரிட்டிவா நம்மளுடைய பவர் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம விட்டு கொடுக்க முடியாது. ஏன்னா நம்மள பார்த்து பின்பற்றி நம்ம கீழே இருக்கிறவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, அதே மாதிரி செயல்களை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா? ஏமாற்றக்கூடிய வேலை. நம்மள ஒருத்தர் ஏமாத்தினாங்கன்றத வந்து நம்ம ஏத்துக்கணும்னா பின்னாடி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஏமாத்த ஆரம்பிப்பாங்க. தட் இஸ் த பொசிஷன். ஜிபிசில வந்து பிரபுபாதர் வந்து சரி நம்ம குரு மகாராஜ் என்ன பண்றாருன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா ஸ்ட்ரிக்டா இருக்கிறதுல வந்து எப்படி இருப்பான்றது நமக்கு தெரியாது. ஆனா பக்தர்கள் கூட்டத்துல வந்து பக்தரற்றவர்கள் பக்தர்கள் எந்த வேறுபாடுமே கிடையாது. எல்லாருக்குமே கருணை, எல்லாரும் நல்லா இருக்கட்டும் இல்லையா? சோ அதனால நீங்க எல்லாருமே குரு மகாராஜ நினைச்சு உங்களுடைய இன்னைக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்தவங்க எல்லாருக்குமே நன்றிகளை தான் சொல்லணும். ஏன்னா ஐ எம் நாட் எலிஜிபிள் டு க்ளோரிஃபை ஹிம் அப்படிங்கிறது எனக்கு ஒரு க்ஷணமும் எனக்கு உணர்த்திட்டு தான் இருக்கு. ஆனா என்னுடைய கேட்டதை வந்து மனசுல வச்சுக்க முடியாம உங்களுக்கு சொல்லணும்ன்ற ஆதங்கம் வந்து இன்னைக்கு என்ன பேச வச்சிருச்சு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. தத்தாசயோ முக்த சமஸ்த தத்குணோ நைவாத்மனோ பஹிர் அந்த விஷ்டே பிராத்மனோர்யத் வியவதானம் புரஸ்தத் ஸ்வபேனா யதா புருஷஸ்தத் விநாசே. ஒருவன் தன்னிடத்தில் உள்ள எல்லா பௌதிக ஆசைகளையும் ஒழித்து இல்லையா, அகிஞ்சனா அதுல வந்து ஒரு பண்பு. இதுக்கு வந்து மத்திய லீலையில வந்து 22வது அத்தியாயத்துல வந்து 78 ஸ்லோகம்ல இருந்து 80வது ஸ்லோகம் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அந்த 26 குவாலிட்டிஸ் சைத்தன்ய சரிதாமிரதத்துல இருந்து அந்த மாதாஜி எடுத்துட்டு சொன்னாங்க. ஓகே, நம்பர் சொல்லுங்க மாதாஜி. அதுலயே வருது மத்திய லீலையில 22வது சாப்டர் 78, 79, 80 3 ஸ்லோகங்கள். ஓகே, 26 குவாலிட்டிஸ். நம்ம பகவத்கீதையில வருது இல்ல பகவத்கீதையில வந்து 16th சாப்டர்ல வந்து தெய்வாசுர சம்பத் யோகா சேம் அதேதான். ஓகே, சோ ஒருவன் தன்னிடத்தில் உள்ள எல்லா பௌதிக அதுல அகிஞ்சனா அப்படிங்கறதும் அதே மாதிரி. ஓகே, நீங்க அதுல படிப்பீங்க. அந்த மாதாஜி ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இங்கிலீஷ்ல தான், கேளுங்க. உங்களுக்கு என்ன புரியறதோ கேளுங்க, புரியாதது என்கிட்ட கேளுங்க, நோட் பண்ணிட்டு. ஒருவன் தன்னிடத்தில் உள்ள எல்லா பௌதிக ஆசைகளையும் ஒழித்து எல்லா பௌதிக தன்மைகளில் இருந்தும் விடுதலை பெறும் பொழுது அவன் தன் அகத்திலும் புறத்திலும் நடக்கும் செயல்களின் வேறுபாடுகளை கடந்தவன். இதுதான் நம்ம குரு மகாராஜ் இப்ப நான் உங்களுக்கு சொன்ன இல்லையா எக்ஸாம்பிள், குரு மகாராஜ் தான் எக்ஸாம்பிள் இது இல்லையா? சோ அந்த பெண்மணிக்கு வந்து அவங்க பௌதிகவாதியா இல்ல வந்து பக்தனா அப்படின்லாம் அவர் வேறுபாடு எதுவும் பார்க்கல. தட் சோல் நீட்ஸ் த அட்டென்ஷன் இல்லையா? அந்த சோலுக்கு நம்ம ஏதாவது ஒரு நல்லது செய்யணும். அந்த சம்ஸ்காரத்தை வந்து அதாவது பிராமணனா இருக்கிறது பெருசு கிடையாது. பிராமணிக்கல்ல வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்றதுதான் முக்கியம். பிறப்பால மட்டும் இன்னைக்கு எடுத்தாங்க மாதாஜி. பிராமணிக்கல் கல்ச்சர்ல இருந்துட்டு நம்ம வந்து அனாச்சாரங்கள் எல்லாம் செய்யறது வந்து அவங்களுக்கு வந்து யம தர்மராஜர் என்ன பண்ணுவாங்களா, அவங்க மார்பின் மீது எடுத்து நின்று கொண்டு, அதாவது இப்போ நிறைய பேர் குடிக்கிறாங்க, தெர் இஸ் நோ எத்திக்ஸ். எங்க ஊர்லயே வந்து அதாவது எங்க மாமியார் ஊர்ல வந்து ஒரு காளியம்மன் கோயில் இருக்கு. ஓகே, வீட்டுக்கு முன்னாடியே இருக்கு. அந்த இதை நான் இந்த இடத்துல சொல்றதுக்கு மனசு வருத்தப்பட்டு தான் சொல்றேனே தவிர அந்த பிராமின் மீது எனக்கு எந்த இதுவுமே கிடையாது. ஓகே, ஸோ அவர் வந்து நான்வெஜ் சாப்பிடுவார். ஓகே, இட் ஈட்ஸ் நான்வெஜ் ஆக்சுவலி. ஓகே, ஸோ அவர் மந்திரங்களும் சரியா வராது. ஓகே, எங்களுக்கு ரொம்ப மனசு வருத்தமா இருக்கு. இப்போ 4-5 இயர்ஸ் எங்க மாமியார் இறந்த பிறகு பாத்தீங்கன்னாக்கா அதுக்கு முன்னாடியே வந்து 2-3 பேர் எங்களுடைய ஃபேமிலியில பாத்தீங்கன்னாக்கா இறந்ததுனால
ஒரு 3-4 இயர்ஸா வந்து நாங்க we are not doing any அபிஷேகம்ஸ் அண்ட் ஆல் டு த டீட்டிஸ் தேர். இல்லைன்னா ஃபேமிலி காட் அப்படிங்கிற மாதிரி, அதாவது வீட்டு முன்னாடி இருக்கக்கூடிய கடவுளை நம்ம வணங்கிட்டே இருந்தோம் இல்லையா, அந்த அந்த ஒரு இதுல வந்து எவ்ரி இயர் வந்து அபிஷேகங்கள் பண்ணி பிரசாதங்கள், வெஜிடேரியன் தான், நான்வெஜ் எல்லாம் கிடையாது, வெஜிடேரியன் தான், ஒன்லி வெஜிடேரியன் பண்ணி அங்க இருக்க வரவங்களுக்கு எல்லாமே அந்த ஊர்ல எல்லாருமே அழைச்சி நாங்க கொடுப்போம். ஓகே, அந்த அந்த இதுவை நாங்க செய்யவே இல்லை, 4-5 இயர்ஸாவே இன்னும் செய்யவே இல்லை. அவர் நான்வெஜ் சாப்பிடுவார், ஆனா அதை வந்து எங்களுக்கு அது அந்த பூசாரிக்கு வந்து கொடுத்து வந்து செய்யறதுக்கு வந்து மனசு இருக்காது. இருந்தாலும் வேற வழி இல்லாம நாங்க அதை செய்ய வேண்டியதா இருக்கும். ஸோ இன்னைக்கு அந்த, அதாவது அந்த ஸ்லோகத்தை வாசிக்கும் பொழுது அந்த புரோகிதர் தான் எனக்கு ஞாபகம் வந்தார். ஸோ குடிக்கிறது, புலால் உண்றது, இதெல்லாமே ஒரு புரோகிதர் பண்ணாக்கா, அதாவது யம தர்மராஜா வந்து அவர் மார்பின் மீது நின்று கொண்டு வாயில வந்து பாத்தீங்கன்னாக்கா கொதிக்கின்ற இது வந்து ஊத்துவாங்களாம். என்னது, ஐரன் ராட், சிகப்பா இருக்கும் இல்லையா, அது வாயில ஊத்துவாங்களாம். அந்த நரகத்திற்கு அவர்கள் செல்வார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அப்படின்னா they should not do that such type of things அப்படிங்கிறது வந்து, ஏன்னா இப்போ நிறையவே வந்து ப்ராப்ளம் என்னன்னாக்கா, அதாவது யாரெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்களோ அவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா எங்கேயோ ஒரு இடத்துல அடிபடும் பொழுது அவங்க அதை விடுறதுக்கான பிராப்தத்துக்கு போறாங்க. தட் இஸ் அ குட் திங் ஆக்சுவலி. யாரெல்லாம் சாப்பிடாமலே இருந்தாங்களோ அவங்க வந்து இழிவான ஒரு நேரத்துக்கு போகும்பொழுது மனசு ரொம்ப ரொம்ப வருத்தப்படுது ஆக்சுவலி, இல்லையா? இட் இஸ் நத்திங், அவங்கள நாம இழிவுபடுத்தக்கூடாது, தட் இஸ் ராங் ஆக்சுவலி. பட் மனம் என்பது வேதனை கொள்கிறது. ஏன்னா அவங்க சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள்ல வந்து, அதாவது தூய்மை இருக்காது, அந்த மந்திர உச்சாடனம் கூட சரியா வராது. நம்ம தப்பு பேசினாலே நம்ம கிட்ட மந்திர உச்சாடனம் வராது, பொய் சொன்னாலும் கூட வராது. அதனாலதான் நம்ம இந்த, அதாவது இந்த இதெல்லாமே வந்து they should have a truthfulness. ட்ரூத்ஃபுல்னஸ் சொல்லப்பட்டிருக்குனாக்கா அந்த ஒன் ஆஃப் த 26 குவாலிட்டிஸ்ல வந்து ட்ரூத்ஃபுல்னஸும் ஒண்ணுதான். ஓகே, உண்மையாக இருத்தல். இந்த உண்மையாக இருத்தல் என்பது என்னன்னாக்கா, அனைத்திலுமே இறைவனை மையமாக வைத்து ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க அந்த மாதாஜி. ரொம்ப நைஸ், வெரி நைஸ்லி ஷி ஹஸ் எக்ஸ்பிளைன். வி ஷுட் ஹியர் சச் லெக்சர்ஸ் அட் ஆல் ஆக்சுவலி. ஓகே, லிதாய் சேவினி மாதாஜி வெரி நைஸ். அவங்களுக்கு நான் என்னைக்குமே கேட்பேன், நாட் நவ், வெரி அர்லியில இருந்தே நான் பிஃபோர் கம்மிங் டு கிருஷ்ணா கான்ஷியஸ் ஆல்சோ ஐ ஹவ் ஹர்ட் அ லெக்சர்ஸ் ஆக்சுவலி. ஜஸ்ட் நீங்க யூடியூப்ல வந்து போயிட்டே இருக்கும், ஒரு 5 நிமிஷம் அந்த மாதிரி ஷார்ட் கதை. அவங்க தான் ஒரு கதை சொன்னது இன்னைக்கு கூட மனசுல உண்டு. அதாவது ஏகாதசி ஒரு பொழுது, அதாவது ஒரு அறியாதவன் வந்து ஏகாதசி ஒரு பொழுது இருக்கணும்னா அவனுக்கு பசி தாங்க முடியாது இல்லையா, அவன் தெரியாம ஒரு ஆசிரமத்துல வந்து இருப்பான். ஸோ அவனுக்கு அதாவது ஒரு ஏகாதசியா வந்து அவனுக்கு அவனுடைய பக்குவம், அதாவது அவன் வந்து இறைவனுக்கு வந்து நைவேத்தியம் பண்ணணும் இல்லையா, நீ போயிட்டு சாப்பிடுன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய அந்த ஆசிரமத்துல இருக்க கொடுப்பாங்க. ஆனா செஞ்சதை வந்து இறைவனுக்கு படைக்காம சாப்பிட முடியாது இல்லையா, அப்படிங்கிற ஒரு அந்த அந்த ஆசிரமத்துல இருந்த பிறகு அவன் கத்துன்றதுனால, ஸோ அவன் வந்து ராமா எங்கேன்னு சொல்லிட்டு எல்லாரையுமே ஒருத்தரா அழைப்பாங்க இல்லையா, ராமா, சீதா, லக்ஷ்மணா, ஹனுமா எல்லாரையுமே அழைப்பார். ஸோ அப்போ ஒரு வாட்டியுமே வந்து ஹி வில் நாட் ஈட். எல்லாரும் வந்தவங்க எல்லாருமே அந்த பேரஃபிளேனியத்தோடயே வந்து ராமர் வந்து என்ன பண்ணுவாராம், எல்லாரும் அந்த பிரசாதங்கள் எல்லாம் சாப்பிட்டு போயிடுவாராம். ஏன்னா அவன் இன்னசென்ட், அந்த அதாவது கல்மஷமற்ற அந்த மனசோட வந்து பகவான் யாருக்கு வருகிறார் அப்படிங்கறது வந்து தெரிஞ்சுக்கணும். மனசுல எந்த கல்மஷம் இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்லி இறைவன் அவங்களை நோக்கி வரார் இல்லையா, அப்படிங்கிறது வந்து அந்த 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 மனிதனுடைய செயல்ல இருந்து. ஏன்னா ஒவ்வொரு ஏகாதசியுமே அவன் வந்து அவங்க வந்தவங்களுக்கெல்லாம் படையல் போட்டுட்டு ஒண்ணுமே இல்லாம பசியோட. ஸோ ஏன்னா ஒரு வாட்டியுமே இன்னைக்கு ஒருத்தர் எக்ஸ்ட்ரா வரும்போது நிறைய, இந்த வாட்டி ஒரு படி மாவு கொடுத்தா 2வது வாட்டி 2 படி மாவு கொடு, 3 படி மாவு கொடு, இப்படி நிறைய பேர் வராங்க. அப்போ அந்த ஆசிரமம் ரன் பண்றவங்களுக்கு இவன் ஏதோ தப்பு பண்றான், யாராவது போய் பின்னாடி பாருங்கோ அப்படின்னும் பொழுது அப்போ அவங்க ஆசிரமத்துல இருந்து வந்து பார்ப்பாங்க. இதையும் அந்த மாதாஜி ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி சொன்னதை வச்சு நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தி சொல்றேன். ஸோ அங்க வந்து பார்த்தப்போ அங்க ராம, சீதா எல்லாருமே வந்து அந்த பரிவாரமே அங்க இருக்கிறத பார்த்து அவங்க எல்லாருமே ஆனந்தம் கொள்கிறார்கள். அவன் பொய் சொல்லல. ஸோ இறைவன் எங்க வர்றாருன்னா வந்து, அதாவது எந்த மனசுல வந்து எந்த கல்மஷமும் இல்லாம உண்மையான அன்பு கொண்டு இல்லையா, பகவான் அது ஒண்ணுதான் நம்ம கத்துக்கணும். நமக்கெல்லாம் நிறைய கல்மஷம் இருக்கு, அதனாலதான் இறைவன் வந்து தோன்றதில்லை. ஒரு க்ஷணம் இல்லாமல் ஒரு க்ஷணம் நாம் என்ன பண்றோம், தவறுகளை இழைக்கிறோம். நம்ம தூய்மையான மனசே கிடையாது நமக்கு இல்லையா, தூய்மைப்படுத்துறது தான் இந்த பக்தி தொண்டு. அதான் உண்மையிலேயே அடைஞ்சாச்சு. அவன் ஆசிரமரில் இருக்க வேண்டிய பக்குவமே இல்லை அவனுக்கு, அதாவது ஆல்ரெடி இஸ் தேர் அப்படிங்கிறது வந்து அந்த குரு, அந்த ஆசிரமத்தை ரன் பண்ணக்கூடிய குரு வந்து அவனுடைய உண்மையான பக்தியை மெச்சுவார் ஆக்சுவலி. ஸோ அந்த கதை வந்து ரொம்ப அழகா சொன்னாங்க அவங்க. ஸோ அது இன்னும் என் மனசுல இருக்கு. அதனால அவங்க நித்தாய் சேவினி மாதாஜி சொல்லக்கூடிய இதுதான் இது. நித்தாய் சேவினி மாதாஜி இந்த இது வந்து விசாகப்பட்டினம் அவங்க டெம்பிள் இதுல இருக்கு. அவங்க வந்து நான் நிறைய ஷேர் கூட பண்ணிருக்கேன் நான் இந்த இது.
பாட்டா பாடுவாங்க, அழகா ஆமா. வந்து சொல்லுவாங்க. அழகா அந்த பாடப்படுவாங்க அவங்க. அந்த எனக்கு நானா இஸ்கான் வர்றதுக்கு முன்னாடி இதை கேட்டிருக்கேன் நான் ஆக்சுவலி. ஸோ அதாவது இஸ்கான் வந்த பிறகு கூட இருக்கலாம், மேபி ஆரம்ப கட்டத்துல இருக்கலாம், எனக்கு அது ஞாபகம் இல்லை. பட் இட் வாஸ் ஹர்ட், ஐ ஹர்ட் வெரி வெரி லாங், மேபி 3 years 4 years பிஃபோர் கேட்டிருக்கேன். ஸோ ஒன் மோர் திங் கூட ஒரு இந்த வீடியோ ஷேர் பண்ணதுல வந்து ஒரு நியூராலஜிஸ்ட் வந்து ஒரு டிவோட்டியாம் நம்ம ஜெயபாத சாமி மகாராஜ் வந்தப்ப நீ வந்தவங்கள, ஏன்னா அவர் தான் கருணை இல்லையா, நான் டிவோட்டி கூட வந்து அவருக்கு வந்து பிளெஸ் பண்ணணும்னு நினைப்பார். நீ ஏன் உன்னுடைய வர டிவோட்டிஸ் எல்லாமே நீ வந்து டிவோட்டியை கன்வெர்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி, அது எப்படி முடியும் குரு மகாராஜ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாராம். ஸோ நான் சொல்லி கொடுக்குறேன் வா உனக்குன்னு சொல்லிட்டு, நீ வந்து நியூரோ தானே, முட்டி தட்டி பார்ப்ப இல்லையா, அது மாதிரி எல்லா நர்வ்ஸ் எல்லாம் செக் பண்ணி பார்ப்ப இல்லையா, அவங்களுக்கு ஒன்னே ஒன்று சொல்லணும் நீ வந்து. ஸோ அதாவது நீ என்னாக்க முட்டி இல்லையா, நீ அதாவது தை, நீ தை தை, அதாவது நீ தை நீ தை நீ தை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா டை, அதாவது ஆம்பளைங்களுக்குன்னா டை, நீ டை நீ டை அப்படின்னு அதை சேர்த்துக்கினாக்கா நீ தைன்னு வரும். ஓகே, குரு மகாராஜுடைய இன்டெலிஜென்ஸ் லெவல் நம்மளால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கவே முடியாது. ஓகே, ஸோ திஸ் இஸ் ஒன் திங். அதுக்கப்புறம் வந்து ஹரிக்கு வந்து நீங்க ஹரே ஹரே, அதாவது பாத்தீங்கன்னா ஹரியப்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஹரி, அதாவது நீங்க வந்து சீக்கிரம் சீக்கிரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றது. இங்க நீ தை ஹரி, நீ தை ஹரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3 வார்த்தையுமே நித்தாய் ஹரி நித்தாய் ஹரி நித்தாய் ஹரின்னு சொல்ல வச்சு, இந்த டெக்னிக் வந்து அந்த நியூரலஜிஸ்ட் டாக்டருக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதையும் வந்து மாதாஜி அந்த யூடியூப்ல சொல்லியிருந்தாங்க. ரொம்ப அழகா ஒரு எக்ஸ்பிளனேஷன். இஸ் வண்டர்ஃபுல் டிவோட்டி ஆக்சுவலி. நாமெல்லாம் அவங்கள பத்தி பேசுறதுக்கு அந்த அளவுக்கு குவாலிஃபிகேஷன் கிடையாது. பட் ஸ்டில் வி கேன் ஃபாலோ த, அவங்க என்ன எந்த அளவுக்கு அந்த மேன்மையான இதெல்லாமே அவங்களால அப்சர்வ் பண்ணி, இதெல்லாமே டிவோட்டிஸ்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ஷேரிங், இதெல்லாமே வந்து ஈவன் ராதநாத் சாமி பத்தி கூட ஒரு இது வருது. அது எனக்கு ஞாபகம் இல்லை. ஐ திங்க் இந்த ஜிபிசி இல்லையா, இந்த ஃபுட் பிளேட் பிரசாதம், அதையும் சொன்னாங்க. ஒவ்வொரு எது கோபால சுவாமி இது அவர் ஐ திங்க் லெஃப்ட் நவ் ஆக்சுவலி, எஸ் டிஸப்பியர் லாஸ்ட் இயர் தான் வந்து அவர் இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்கன்னா, அவங்களுடைய ஒரு அந்த ஃப்ரூட்ஸ்ல வந்து ஏதாவது விட்டுருப்பாங்களா, அதையும் எடுத்து குரு மகாராஜ் வந்து சேவிச்சு எடுத்துக்கு வரோம். அதாவது ரெமினன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஹி நெவர் திங்ஸ் தட் இஸ் எலிவேட்டட், அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது நம்ம குரு மகாராஜ் அப்படிங்கிறதுக்கான அவருடைய ஹம்பிள்னஸ்க்காக ஒரு உதாரணத்தையும் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப அழகான விளக்கங்கள். 26 குவாலிட்டிஸும் நம்ம குரு மகாராஜ் கிட்ட இருக்குது. நமக்கெல்லாம் ஒரு குவாலிட்டி கூட ஃபுல்லா இருக்கான்றத வந்து நாம நிதானமா உட்கார்ந்து கவனிக்க வேண்டிய ஒன்று. ஓகே, சோ மாதாஜி, நாங்க நம்ம விருந்தாவனம் போனோம் இல்லையா, லாஸ்ட் டே அன்னைக்கு ட்ரெயினிங் போறதுக்கு முன்னாடி வி வென்ட் டு அந்த இதுக்கு போனோம், கோஷாலாக்கு ஃபுட்டு இது லஞ்ச் சாப்பிடறதுக்காக. நானு மல்லிகா மாதாஜி, அப்புறம் வந்து பிரபுஜி அவங்க ஒய்ஃப் எல்லாமே நாங்க வந்து போனோம். அங்க வந்து வி வென்ட் டு பிருந்தாவனா. அங்க கோபாலகிருஷ்ணர் அவருடைய அப்பதான் வந்து ரொம்ப அழகா வந்து கட்டி இருந்திருக்காங்க, அந்த இது அவரோட சமாதி வந்து கட்டியிருக்காங்க. அங்க போன போது ஆஃபரிங் வந்து அவரு தான் வந்து கொடுத்தாங்க. அவருக்கு வந்து ஆஃபரிங் கொடுத்து பிரேயர்ஸ் எல்லாம் வந்து பண்ணி எல்லாரும் ரொம்ப நேரம் வந்து அது தரையே மூடி வச்சிருந்தாங்க. அவர் சாப்பிட்டு முடிச்சிட்ட அப்புறம் நாங்க வெயிட்டிங். ஏன்னா அதுல இருந்து அவங்க அவரு சாப்பிட்ட பிரசாதம் நம்ம வந்து வாங்கிட்டா நல்லது, சரி அப்புறம் கிளம்பிடலாம் அப்படின்ட்டு நினைச்சுன்னு கிளம்பினோம். அப்புறம் வந்து அவங்களே வந்து இது பண்ணாங்க, கூப்பிட்டு கொடுத்தாங்க கொஞ்சம் கொஞ்சம் பிரசாதம் எல்லாருக்கும் வந்து கிடைச்சது. மகாபோக் மாதிரி கிடைச்சது. ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருந்தது. நாங்க வந்து அங்க உட்காந்து சாண்டிங் பண்ண, நானு மல்லிகா மாதாஜி எல்லாம். ரொம்ப நல்லா இருந்தது அந்த டே. குட் மாதாஜி, வெரி ஹரே கிருஷ்ணா. அதனால நம்ம இதெல்லாமே வந்து நம்ம யோசிக்கணும் இல்லையா. ஸோ கிளீன்லினஸ்லயுமே வந்து ரொம்ப இது, அதாவது குரு மகாராஜ் ரொம்ப ரொம்ப கிளீனா இருக்கணும்னு நினைப்பாராம். ஸோ அதாவது யாரோ ஒருத்தர் பிரசாதம் கொடுக்கும்போது அவங்க வந்து உள்ள பிராகாரத்துல இருந்தபோது எஸ் டோன்ட் டச், கோ அண்ட் வாஷ் யுவர் ஹேண்ட்ஸ். அங்க தண்ணி இல்லாதனாலும் அதாவது இப்படி தூக்கி போட்டுக்கணும், டச் பண்ணாம போடணும், அப்படி எல்லாமே வந்து சொல்லி கொடுத்தாராம். ஸோ அது மாதிரி நம்ம குரு மகாராஜ் கிட்ட இருந்து நிறைய கத்துக்கணும் இல்லையா. நம்ம குரு மகாராஜுடைய செஷன்ஸ் எல்லாமே நம்ம யூடியூப்ல சர்ச் பண்ணி நம்ம பார்க்கணும் இல்லையா. அவர் கொடுத்த பிரசங்கங்களை வந்து நல்லா இருக்கும் பொழுது கொடுத்த பிரசங்கங்களும் உண்டு, இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்லயும் பிரசங்கங்கள் கொடுக்குறாரு. ஆனா அதுக்கு இன்னொரு வாட்டி ரிப்பீட் பண்ணுவாங்க அங்க இங்கிலீஷ்ல, அதை நீங்க கண்டிப்பா கேட்கலாம். ஆஸ் லாங் as you hear more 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 from the குரு, ஐ திங்க் உங்களுடைய எலிவேஷனும் வந்து கண்டிப்பா மேன்மையான ஒரு நிலையை அடையும். ஓகே, we should hear from குரு. ஸோ ஹேவ் இன்டென்ஸ் ப்ரேயர்ஸ். நெக்ஸ்ட் டைம் வந்து குரு மகாராஜை பார்த்து பேசணும் அப்படிங்கிற இன்டென்ஸ் ப்ரேயர்ஸ் வச்சுக்கோங்க. கண்டிப்பா அவரை வந்து மீட் பண்றதுக்கான வாய்ப்பை குரு மகாராஜை நமக்கு ஏற்படுத்து. ஓகே,
ஹரே கிருஷ்ணா. அப்பொழுது உன்னை உணர்வதற்கு முன்பிருந்த ஆத்மாவிற்கும் பரமாத்மாவிற்கும் உள்ள வேறுபாடு அழிகின்றது இல்லையா? அதாவது தன்னை உணர்வதற்கு முன்பிருந்த ஆத்மாவிற்கும் பரமாத்மாவிற்கும், ஆக்சுவலி ஆத்மாவிற்கும் பரமாத்மாவுக்கும் எந்த வேறுபாடும் கிடையாது இயல்பினால் இல்லையா? சோ நித்திய தன்மையில வந்து இரண்டிற்கும் எந்த வேறுபாடும் கிடையாது. ஆனால் உணர்வில வந்து நாம வந்து மிக சிறிய அளவு தான் இருப்போம். பகவான் வந்து அளவிட முடியாத நிலையில இருப்பார். அதுதான் வேறுபாடே. நமக்கும் பகவானுக்கும் இருக்கக்கூடிய, அவர் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்மீகத்துல இருப்பார். நாம இந்த பௌதீகம் மற்றும் ஆன்மீகத்தை கலந்த வண்ணம் இருப்போம் நாம் இல்லையா? சோ அதெல்லாமே நாம தெரிஞ்சுக்கணும். கனவு முடியும் போது அதனை கண்டவனுக்கும் கனவிற்கும் உள்ள வேறுபாடு நீண்ட நேரம் நிலைப்பதில்லை அல்லவா? கண்டிப்பா. அதாவது நம்ம ஏதோ ஒரு கனவு அதிர்ச்சியா நம்ம வந்து அது ஒரு ஹரர் மூவி மாதிரி நம்ம போயிருந்தாலும் அதுக்கப்புறம் அதுல வந்து ஏதோ ஒண்ணு வந்து நம்மளை தாக்குற மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணுவோம்? சடனா எழுந்துரும். தட் இஸ் த மினிமம் டைம். நம்ம கனவுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பே வந்து இது கனவு அப்படின்னு நினைச்சிட்டு விட்டுடும் இல்லையா? அது போல அதனை கண்டவனுக்கு கணவருக்கும் உள்ள வேறுபாடு நீண்ட நேரம் வந்து நினைக்கிறதே. ஸோ இது வேறா, இது வரைக்கும் நம்ம நம்ம வந்து இத்தனை கஷ்டம் இந்த கனவுலதான் கண்டோமா அப்படிங்கிற உணர்வு வந்து இமீடியட்டா வந்துடும் இல்லையா? ஸோ இதுல ரூப கோஸ்வாமி கூறுகிறார், அந்யாபிலாஷித சூன்யம். அந்நிய அபிலாஷா, அதாவது இல்லையா? ஆனா அதாவது அபிலாஷா மீன்ஸ் ஆசைகள். சோ அபிலாஷா வந்து நம்ம வந்து சூன்யம்னா 0 பண்ணிக்கணும். அப்படின்னா இந்த பௌதீக ஆசைகள் எல்லாத்தையுமே நம்ம அதுக்கு மேல இருக்கக்கூடிய ஆசைகளை வந்து நாம எதிர்பார்ப்புகளை வந்து 0 நிலைக்கு எடுத்துட்டு வந்துக்கணும். எது இருக்கோ அதை வந்து ஏத்துக்கக்கூடிய பக்கம். எப்படி குரு மகாராஜ் பாத்தீங்கன்னாக்கா அங்க ஆரம்ப காலகட்டத்துல வந்து பங்களாதேஷுக்கு போகும்பொழுது டிவோட்டிஸ் வீட்டுக்கு தான் போவாராம். ஆனாலும் அவர் வந்து இந்த மாட்டுக்கொட்டில், அடுத்து வந்து ஆடுகள் கட்டி இருக்கக்கூடிய கொட்டில்ல வந்து ஒரு பாயை விரிச்சு கொடுத்துருவாங்களாம். அங்கதான் குரு மகாராஜ் படுத்துப்பாராம். ஓகே, ஸோ அப்படி ஒரு இது அந்த ஒரு அந்த மாதிரி எல்லாம் ஆஸ்டாரிட்டிஸ் அவர் பண்ணியிருக்காரு அப்படின்றது வந்து மாதாஜி சொன்னதை நான் கேட்டப்போ, எந்த அளவுக்கு நம்மலாம் இன்னைக்கு இப்ப எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து சும்மா தரையில படுத்துக்கோங்கன்னா எனக்கு உடம்பு முடியாதுப்பா, ஆகாதுப்பா, எனக்கு வலிக்கும், எனக்கு நாளைக்கு காலையில எழக்கூட முடியாது. we are seeing more preference to what this அழியக்கூடிய இந்த உடலுக்கு நாம நிறைய முக்கியத்துவத்தை கொடுக்குறோம். நம்ம எஸ், இந்த உடல் வந்து நாம எல்லாத்துக்குமே மனசு காரணம். ஏஜ்டு பீப்புள் இஸ் டோட்டலி டிஃபரெண்ட். ஆனா ஏஜ்ல இருக்கிறவங்களே வந்து நாம நிறைய பார்க்கறோம். அது தவறு இல்லையா? வி கேன் லை டவுன், ஒரு தரையில படுத்து எழுறதுக்கு நமக்கு ஒன்றும் அது ஒரு பெரிய கஷ்டமே கிடையாது. ஏஜ் பீப்புளுக்குன்னா அவங்களுக்கு ஏதோ உபாதைகள் இருக்கும், அதனால அவங்க வந்து அந்த சூழ்நிலை வேணும் அப்படிங்கிறது வேற. ஸோ ஆனா வயதுல இருக்கிறவங்களுக்கு வந்து அதெல்லாம் தேவையே கிடையாது. அதாவது எங்கிருந்தாலும் நம்ம வந்து சேவை பண்ணணும். எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் அந்த சூழ்நிலையை வந்து நாம வந்து கஷ்டமா, அதனால இது சொல்லும்போது எனக்கு ஞாபகம் வர்றது, நம்ம NND பிரபுஜி சொல்வார், நம்ம எப்பவுமே இந்த யாத்திரைகளுக்கு எல்லாம் போகும்பொழுது சில சமயங்கள்ல வந்து அந்த புக் பண்ணியிருக்கக்கூடிய ஸ்தலங்கள் வந்து ரூம் வந்து அவ்வளவா பிளசன்டபிளா இருக்காது, நமக்கு அட்ஜஸ்டபிளா இருக்காது. இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அது ஒரு பெரிய குறையாவே நம்ம நிறைய 99% we would have rejoiced in the யாத்ரா. ஆனா 1% நம்ம அந்த ரூமுடைய குறைய சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம், அந்த யாத்திரையினுடைய மகிமையே நம்ம வந்து 0 பண்ணி விட்டுருவோம் நம்ம இல்லையா? ஏன்னா நம்முடைய எதிர்பார்ப்புகள் எது, அதாவது நம்ம நைட்ல ஒரு 2 மணி நேரம் தூங்கக்கூடிய அந்த கம்ஃபர்ட்டை தான் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். ஸோ அவர் ரொம்ப, அதாவது இதை வந்து பிரபுஜி என்கிட்ட 2-3 டைம்ஸ் கூட சொல்லியிருக்காரு. ஆனா தட் வில் பி தேர் மாதாஜி, அவர் தப்பாவே சொல்லல, ஆனா இருக்கிற உண்மை அதுதான். தட் வில் பி தேர், தட் இஸ் அ பார்ட் ஆஃப் லைஃப், கரெக்ட்னா? ஸோ வி ஹேவ் டு அக்செப்ட் அண்ட் மூவ் ஃபார்வர்ட் அப்படிதான் சொல்றாரு. ஜஸ்ட் வி கேவ் டு இக்னோர். ஏன்னா எல்லாருக்குமே வந்து ப்ராப்ளம்னா அதை நம்ம அட்ரஸ் பண்ணணும். யாரோ ஒருத்தருக்கு ப்ராப்ளம் வரும்போது நம்ம இட் ஆல், அதாவது அந்த நபருடைய ஸ்பெசிபிக் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இல்லையா? அதனால வந்து நம்ம அதை பெருசா எடுத்துக்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்லுவார். அவங்க நம்மளை தவறா சொன்னா கூட நம்ம பெருசா எடுத்துக்க கூடாது அப்படின்னு NND பிரபுஜி சொல்லுவார். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் என்கிட்ட பெங்களூர் இதுல இனாகிரேஷன் அப்ப கூட சொன்னார். ஏன்னா ஐ திங்க் 1 or 2 லாட்ஜஸ் வி ஹேட் இஷ்யூஸ் எனக்கு தெரிஞ்சு. ஸோ அவங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்ணதா வந்து சொன்னாங்க, எங்கிட்டே வந்து சொன்னாங்க. ஆனா அந்த லாட்ஜ் வந்து எமர்ஜென்சில தான் நம்ம புக் பண்ண வேண்டியதாயிடுது. ஸோ அதனால அந்த சமயத்துல வந்து அதை வந்து கடைசி நிமிஷத்துல வந்து வேற வழி இல்லாம வந்து ஒரு 10 டிவோட்டிஸ் இருக்கலாம், ஒரு 2 லாட்ஜஸ்ல வந்து ஸ்பிளிட் பண்ணி கொடுத்தோம். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்பவுமே பேடா ஃபீல் பண்ணாங்க. அதுக்காக நாம எல்லாம் வருத்தப்பட்டோம். ஆனா வி ஆர் ஹெல்ப்லெஸ். அந்த ஒரு சூழ்நிலை வந்து நம்ம ஹெல்ப்லெஸ். அதனால நீ வந்து
வருத்தப்பட வேணாம்னு சொல்லிட்டு என்ன இது பண்ண சமாதானப்படுத்துறது தான் நன்னி பிரபுஜி. ஏன்னா ஐ வாஸ் லிட்டரலி திங்கிங் சோ மெனி திங்ஸ். அதனால அவர் ரொம்ப யோசிக்கிறத பார்த்து சொன்னார். ஸோ இதை வந்து இன்னும் பிருந்தாவன யாத்திரப்பையும் சொன்னார். ஆனா பிருந்தாவன யாத்திரை நீங்க எல்லாரும் விஜயகுமாரி மாதாஜி எல்லாம் போகும்பொழுது தட் வாஸ் அ டிஃப்ரெண்ட் திங். ஆக்சுவலி இட் வாஸ் நாட் தட் கிரேட் அப்படின்றது வந்து சொல்லி, அதனாலதான் இந்த வாட்டி வந்து பிருந்தாவனத்துல வந்து நல்லபடியா இருக்கக்கூடிய ரூம்ஸே புக் பண்ணணும்னு தான் பண்ணாங்க ஆக்சுவலி. ஸோ அதனால நம்ம எல்லா இடத்துலயுமே குறைகள் உண்டு. அக்செப்டபிள் குறைகளா இருந்தா அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதுல வந்து கண்டிப்பா நம்ம ஏத்துக்கணும். நமக்கு மாதாஜி நம்ம ஆன்மீகத்துல போறதுனால மாதாஜி நம்ம இதெல்லாம் பொறுத்துதான் போகணும் மாதாஜி. குறைகள் பார்க்க கூடாது. சரி நம்ம கிடைச்சதுக்கு இவ்வளவு சந்தோஷமா இருக்கணும் மாதாஜி. கரெக்ட். அதாவது அதாவது 100 குறைகள் இருக்கலாம், ஒரு நிறை இருக்கலாம். நம்ம அந்த 100 குறைகளை வந்து ஒதுக்கிட்டு ஒரு நிறையை நாம வந்து அதையே எண்ணக்கூடிய மனப்பக்குவத்துக்கு வரணும். அப்போ வாழ்க்கையில அப்பதான் நம்ம பௌதிக ஆசைகள்ல இருந்து வெளியில வர முடியும். இல்லைன்னா பௌதிக ஆசைகளோட நாம் என்றைக்குமே உழந்து கொண்டுதான் இருப்போம். அவ்வாறு ஒருவன் ஒழிக்கும் போது யூக அறிவினிடமோ பயன் தரும் செயலிடமோ, அதாவது ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸ், அப்புறம் வந்து ஸ்பெகுலேஷன், அவனது தேவை அதிக நாள் இராது. இது ரெண்டுமே வந்து அதிக நாள் இருக்காது. இதற்கு உதாரணம் ஏற்கனவே முற்றிய தேங்காயானது தனது நாற்கூந்தலிலிருந்து தனியே விலகிவிடும் என்று கூறப்பட்டிருக்கு இல்லையா? இதுதான் விடுதலைக்குரிய நிலையாகும். சோ அதாவது முமுட்சுக்களாக இந்த ஜீவன்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுதே விடுதலை அடைந்த நிலையில இருப்பாங்க. நம்ம குரு மகாராஜ் எல்லாம் வந்து இஸ் எ பியூர் டிவோட்டி. ஆல்ரெடி இஸ் இந்த எட்டர்னல் திங்ல தான் இருக்காரு. ஆனா அது வெளியில நமக்கு தெரியாது. ஏன்னா அவர் இன்னும் இந்த பௌதிக உடல்ல தான் ஒட்டின்னு இருக்கார் இல்லையா? அதனால வந்து நம்ம ஆன்ம ரூபத்துல இருந்து நோக்கும் பொழுது அவர் விடுதலை பெற்ற நிலைதான். ஆனா பௌதிக உலகத்துல வாழும்போது அவரும் வந்து நம்மளோட வாழ்ந்துட்டு இருக்காருன்றது அர்த்தம். ஸ்ரீமத் பாகவதம் 2வது கேண்டோ 10வது அத்தியாயத்துல 6வதுல வந்து முக்தி பற்றி என்னன்னாக்கா ஸ்வரூபேன விவஸ்திதிஹி, அதாவது ஒருவன் தனது உண்மை நிலையில் இருத்தல் என்பதாகும். விவஸ்திதிஹி இல்லையா? அதாவது தன்னுடைய உண்மையான நிலை. உடலியற் கருத்து உண்மையான நிலை என்னது? ஆன்மீக நிலை கொள்ள வேண்டியதுதான் உண்மையான நிலை. ஆனா நாம போலியான இந்த இந்த உலக வாழ்க்கையை வந்து உண்மை என்று நம்பி நாம் என்ன பண்றோம்? நம்முடைய அகங்காரம் இதெல்லாம் ஒரு போர்வையா போர்த்திண்டு நாம வந்து அமர்ந்திருக்கின்றோம். உண்மையான ஆன்ம நிலையை பற்றி நாம யோசிக்கிறதே கிடையாது. உடலியற் கருத்து சார்ந்த வாழ்க்கை வாழும் வரை ஒருவனிடம் பௌதிக ஆசைகள் இருக்கும். கண்டிப்பா அவன் தன்னை எப்பொழுதும் கிருஷ்ணரின் நித்திய தொண்டன் என்று உணர்கின்றானோ அப்பொழுது அவன் பௌதிக ஆசைகளை அவனிடமிருந்து நீண்ட நாள் இருக்காது. கண்டிப்பா இதுக்காக நம்ம இறைவன்கிட்டையும் குரு கிட்டையும் நம்ம வந்து யாசிக்கணும். பௌதிக ஆசைகள் மீது நமக்கு பற்றுதல் என்பது தேவையே கிடையாது. ஏன்னா அது இன்னும் நம்மளை பந்தப்படுத்திகிட்டே இருக்கும். ஒரு பக்தன் இவ்வுணர்வில் செயல்பட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மனசைதான் நம்ம பக்குவத்துக்கு கொண்டு வரணும். அதாவது உடல் சார்ந்த பௌதிக ஆசைகள் மறையும் பொழுது ஒருவன் உண்மையான விடுதலை அடைகிறான். பௌதிக ஆசைகள் என்று ஒருவன் விடுதலை அடையும் பொழுது அவன் தனது சொந்த புலன் நுகர்ச்சியினை திருப்தி செய்யும் எதையும் செய்ய வேண்டியராது. எஸ் இல்லையா? இந்த டேஸ்டா சாப்பிட்றது, இந்த ஃபுட்டு சாப்பிடணும்னு நினைக்கிறது இல்லையா? நேத்து கூட படிச்சோம் இல்லையா? வாழ்வதற்காக உண்ண வேண்டும், உண்பதற்காக வாழக்கூடாது. பிரபுபாதருடைய வியாக்கியானம் போன ஸ்லோகத்திலே நம்ம படிச்சோம் இல்லையா? சோ கேட்கறது எல்லாமே வந்து இறைவனுடையதை பற்றியா இருக்கணும். பிரஜல்பாவா இருக்கக்கூடாது. பார்ப்பதெல்லாம் இறைவனை பற்றியதும் அவரை சுற்றியே இருக்க வேண்டும் இல்லையா? நம்ம வந்து அபத்தமானதைகளை வந்து, அதாவது ஒருத்தர் சண்டை போட்டுட்டு இருக்காங்க ரோட்ல, 2 பேர் பிடிச்சி சண்டை போட்டுருக்காங்கன்னா நாமளும் போய் எரியற நெருப்புல எண்ணெயை ஊத்துற மாதிரி அதுக்கு வந்து நம்ம செயல்படக்கூடாது. ஏன்னா அந்த கண்கொள்ளா காட்சியா சில பேர் அடுத்தவங்க சண்டை போட்டா ரொம்ப ஆனந்தப்பட்டு இருப்பாங்க. சாடிஸ்ட் நேச்சர் இல்லையா? இது உண்டு. சோ அப்போ அந்த மாதிரி அதாவது எரிய வீட்டுல வந்து என்னெல்லாம் கிடைக்குதோ நம்ம வந்து திருடி போற மாதிரி அடுத்தவங்களுடைய சங்கடத்துல போயிட்டு நாம என்ன பண்ணோம்? நாம வந்து சுகம் காண்றது, அது சாடிஸ்டான ஒரு நேச்சர். இந்த மாதிரி நிலை வந்து உண்டு, மனிதர்கள் இடத்துல உண்டு. நாம கஷ்டப்படுறதை பத்தி நாம என்னைக்குமே வருத்தப்பட மாட்டோம். ஆனா எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க கஷ்டப்பட்டாங்கன்னாக்கா அப்ப நமக்கு ரொம்ப ஆனந்தமா இருக்கும். நாம மட்டும்தான் கஷ்டப்படல, அவங்களும் கஷ்டப்பட்டு இருக்காங்க, நமக்கு கம்பெனி இருக்கு அப்படின்னு நினைப்போம் இல்லையா? சோ அடுத்தவங்க நம்ம முன்னாடி சுகமா இருந்து நாம கஷ்டப்பட்டோம்னா அது வயிறு எரிஞ்சுட்டு இருப்போம் இல்லையா? ரொம்ப வயிற்றெரிச்சல். அது இதுதான் மனிதனுடைய இயல்பே. இது ஒருத்தரை பத்தி நம்ம சொல்ல வேண்டாம். எவ்ரி ஒன் ஹேஸ் திஸ் கேரக்டரிஸ்டிக்ஸ். ஆனா அளவுதான் வேறுபட்டு இருக்கும். ஒருத்தரை இதை வந்து 0 பண்ணிக்கணும். அப்பதான் உண்மையிலே அவன் வந்து அதாவது தெய்வீக நிலையை கண்டிருக்கின்றான் என்று பொருள். இல்லைன்னா அவன் பௌதிகவாதி தான். ஒருவன் தன் உடலுக்காக
செயல்பட்டு கொண்டிருக்கும் பொழுதே விடுதலைக்காகவும் செயல்படுவது. ஒரு பக்தன் எல்லா பௌதிக தன்மைகளில் இருந்தும் பௌதிக ஆசைகளில் இருந்தும் முற்றிலும் விடுதலை அடையும் பொழுது அவன் உடல் மற்றும் ஆன்மாவிற்கு இருமை வினைகளை கடந்தவனாகிறான். அதாவது பாவ புண்ணியங்களை எல்லாம் கடந்தவனாகி விடுகின்றான் இல்லையா? ஏன்னா அவன் ஆன்மீகத்தில் தன்னுடைய செயல்களை இறைவனுக்கு ஆற்றிக் கொண்டிருப்பான், பௌதிகத்தில் இறைவனை மையமாக வைத்து ஆற்றிக் கொண்டிருப்பான். பகவானே இதை நீ எனக்கு வழிகாட்டு, நீ காட்டுற வழியில நான் போறேன், அவ்வளவுதான், அதை தவிர்த்து எனக்கு வேற எதுவும் தெரியாது அப்படிங்கிறத பிறகு உடலியற் கருத்துடைய வாழ்க்கை முற்றும் அழிந்து விடுகிறது. எவ்ரிதிங் we should, every moment we should depend on the God, every moment we should depend on the Guru. அந்த அளவுக்கு நம்ம டிபெண்டன்சி வச்சுக்கணும். அப்படின்னா எனக்கு இது வேணும் அது வேணும்னு பௌதிக ஆசைகளை கேட்கக்கூடாது, அந்த டிபெண்டன்சி தவறு. அப்ப இன்னும் நம்ம பந்தப்படுத்த அதையும் கேட்டா கூட கொடுப்பாங்க, அவங்க கொடுக்காமலும் போறது இல்லை. ஆனா அது நம்மள இன்னும் என்ன பண்ணும், இந்த இடத்துல பந்தப்படுத்திகிட்டே இருக்கும் இல்லையா? நமக்கு என்ன கொடுத்திருக்காரோ பகவான் அதை நிறைவு கொண்டு பெற்று இல்லையா, நமக்கு என்ன தேவையோ அது இறைவன் இன்னும் கண்டிப்பாக கொடுப்பார் என்பதை, நம்முடைய தேவைகள் என்னவோ பேஸ் லெவல்ல அது கண்டிப்பா இறைவன் கொடுப்பார். அந்த நம்பிக்கை கொண்டு வெறுமனே நம்ம உழைக்கணும் இல்லையா? நம்முடைய முயற்சியை செய்து, அதாவது பௌதிக செயல்ல கூட நம்ம முயற்சி பண்ணிதான் ஆகணும். வித்தவுட் முயற்சி நமக்கு எதுவுமே கிடைக்காது இல்லையா? முயற்சி செய்து அதனால் வரக்கூடிய பலனை கொண்டு நாம திருப்தி கொள்ள வேண்டும். இன்னும் வேணும் வேணும்ட்டு நம்ம கேட்கக்கூடாது இல்லையா? ஆகையினால்தான் ரூப கோஸ்வாமி கூறுகிறார், ஈஹா யஷ்ய ஹரே தாஷ்யே கர்மனா மனசா கீரா நிகாலஷ்ய அபி அவஸ்தாசி ஜீவன் முக்தா உச்சதே. இது நான் நேற்று எடுத்துனா பகவானுக்கு தொண்டில் தன்னை முழுவதும் நிலைநிறுத்திக் கொண்டும் வாழ எந்த நிலையிலுமே அவன் விடுதலை பெறுவான். அவன் ஜீவன் முக்தன் என்று அறியப்படுகின்றான். ஓகே, ஜீவன் முக்தா அப்படி மீன்ஸ் பௌதிக நிலையிலிருந்து அகிஞ்சனா, அதாவது பௌதிகத்துக்கு சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களிலிருந்துமே அவன் விடுதலை பெற்றவனாகிறான். வெறுமனே ஆன்மீகம் மட்டும்தான் அவன் இல்லையா? உடலில் இருந்து கொண்டே விடுதலை பெறுகிறான் முமுக்ஷு. இவ்விடுதலை நிலையினை எய்தும் போது புலனுகர்ச்சிக்குரிய செயல்கள் என்றோ விடுதலைக்குரிய செயல்கள் என்றோ எந்தவித வேறுபாடும் தோன்றாது. ஏன்னா அனைத்தையுமே இறைவனை மையமாக வைத்து செயல்படும் பொழுது அவர்கள் இறைவனுடைய வழிகாட்டுதலிலும் குருனுடைய மார்க்கத்திலுமே செல்லும் பொழுது அது எதுவுமே பௌதிகமாகவே ஆகாது, அனைத்துமே ஆன்மீகமாக இருக்கும் இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வீட்டுல நம்ம அதாவது ஒருத்தருமே பிரம்மச்சரியம், கிரகஸ்தன், வானப்பிரஸ்தன் மற்றும் சந்நியாசம், இந்த 4 நிலைகள். ஒரு பிராமணிக்கல் கல்ச்சர் அக்வயர் பண்றவங்க இந்த 4 நிலைகளையுமே கண்டிப்பாக எடுத்து செல்ல வேண்டும் இல்லையா? ஆனா இந்த இதுல பார்க்கும்போது கிரகஸ்தனா இருக்கும் பொழுது கூட நமக்கு புலனுகர்ச்சி என்று வரும்பொழுது அந்த குழந்தை பேற்றுக்காக மற்றும் அந்த அந்த குழந்தை இறைவனுடைய தொண்டாற்றுவதற்காக நாம பெறணும்ன்ற அந்த உந்துதலை கொண்டு நாம எடுத்து செல்ல வேண்டும். சோ அப்போ அது ஆன்மீக பாதையில் நிற்கிறது. சோ நோக்கம் எல்லாமே நாம ஆன்மீகத்துக்கு கொண்டு செல்லணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஆக்சுவலி நம்முடைய சுயபுலனுடைய திருப்திக்காக நாம கண்டிப்பாக ஆற்றக்கூடாது. புலன் நுகர்ச்சியின் ஆசைகளிலிருந்து ஒருவன் விடுதலை பெறும் பொழுது அவன் மாயை அல்லது கவலைக்குரிய செயல்களினால் நீண்ட நாள் பாதிப்படைய போவதே கிடையாது. அதாவது இதுதான் எக்ஸ்பெக்டட் பிஹேவியர் அப்படிங்கிற அந்த உணரக்கூடிய பக்குவத்துக்கு அவன் தள்ளப்பட்டிருப்பான் இல்லையா? நாம மட்டும் கஷ்டப்படல, எல்லாரும் தான் கஷ்டப்பட்டு இருக்காங்க. சோ அப்படி இருக்கும்போது நாம ஏன் இவ்வளவு வருத்தப்படணும்? சோ அந்த கஷ்டத்தையுமே நம்ம எதிர்நீச்சல் போட்டு வெளியில வர்றதுக்கான மார்க்கத்தை இறைவன் கொடுப்பார். ஆனால் நம்ம அதை அந்த வழி அந்த மார்க்கத்திற்கு போகலாமே. சில பேர் கவலையால துவண்டு போய் படுத்திருப்பாங்க, ஏன்னா அந்த அந்த ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ண முடியாத ஒரு மனப்பக்குவத்துல இருப்பாங்க, தைரியம் இருக்காது. அப்படிப்பட்ட நிலையில இருக்கிறவங்க தான் ஒரு சூழ்நிலை எதிர்கொள்ள முடியாம ரஜோகுணத்துல இருக்கிறவங்க தவிர்த்து விடுவாங்க அவங்க இல்லையா? கர்மிகளாலும் ஞானிகளாலும் செய்யப்படும் செயல்கள் துன்பத்திற்கும் மாயைக்கும் உரியதாகும். முழுமுதற் கடவுளுக்காக செயல்படும் ஆத்மாவை உணர்ந்த விடுதலை பெற்ற ஒருவன் இது போன்ற பாதிப்புகளுக்கு ஆளாவதே கிடையாது. அப்படின்னா அவனுக்கு பாதிப்பே கிடையாதா? கண்டிப்பா பாதிப்பு இருக்கும். நம்ம குரு மகாராஜா எடுத்துக்கோ, அவருக்கு எவ்வளவு வியாதிகள் இல்லையா? அதாவது அவர் எவ்வளவு உடல் உபாதைகள் இருக்கார் இல்லையா? சோ எல்லாத்துக்குமே ட்ரீட்மெண்ட், லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன், கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் இதெல்லாம் அவருக்கு ஆயிருக்கு. இருந்தாலும் அவர் வலிய எங்கேயாவது அவர் ஹீஸ் ஆல்வேஸ் ரிஜாய்சிங் இல்லையா? சோ அதாவது கௌராங்கா நித்யானந்தா, நம்ம குரு மகாராஜ் சொல்றது நம்ம கேட்கணும், அவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றாரு. அதை நமக்கு கௌரங்கா என்ற நாமத்தை கூட நம்ம அவ்வளவு ஸ்ட்ராங்கா நாமளும் மனசுல ஏத்துக்கணும்ன்ற அந்த பக்குவத்துக்கு கொண்ட அளவுக்கு அவருடைய அந்த சப்தம் நமக்கு தெய்வீகமான அந்த சப்தத்தை கேட்கும்போது நமக்கு
ஏற்படுகிறது. சோ அவருடைய ஆன்மீக நிலையை தான் நம்மள உணர்த்ததே வழி அவருடைய உடல் உபாதைகளை பற்றி அவர் எங்குமே எக்ஸ்பிரஸ் பண்ணக்கூடிய விதத்திலே நம்மளால ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். ஸோ திஸ் இஸ் ஆல்வேஸ் தேர். ஆனாலும் இது வந்து பெரிய பொருட்டு கிடையாது. இதுக்கான செயல்கள் வந்து நிகழ்ந்த வண்ணம் இருக்கும். மெயின்டைன் பண்றது இறைவன் மெயின்டைன் பண்ண வைப்பார். ஆனா நாம தொண்டாற்ற வேண்டியதுதான் முக்கியம் என்ற அந்த ஒரே ஒரு இலக்கத்தை வச்சு அவர் வந்து செயல்படுகிறார். ஸோ அதை நாம புரிஞ்சுக்கணும். இதன் பொருள் தனது தனித்தன்மை பேரும் தனித்த ஆத்மாவிற்கு தனித்த விருப்பு வெறுப்புகள் அதிக நாள் இருக்காது இல்லையா? பர்சனல் இம்பார்ட்டன்ஸ் கண்டிப்பா இருக்காது. அட்லீஸ்ட் தீட்சை பெற்றவங்க எல்லாருமே இந்த ஒரு நிலையில ஒரு உணர்வு கண்டிப்பா இருக்கும். நமக்கு நிறைய இல்லைன்னாலும் ஸோ இனிமே அதாவது நிறைய விஷயங்களை நம்ம வந்து இதெல்லாம் மனசுல போட்டுக்க வேண்டாமே இல்லையா? இதை வாங்கணும், அதை செய்யணும், அதெல்லாம் இருக்கிறது போருமே அப்படிங்கிற அந்த மனசு கண்டிப்பா இருக்கும். அவன் பகவானின் தொண்டிலேயே முழுநேரம் ஈடுபட்டிருப்பதினால் தனது புலனுகர்ச்சிக்காக அவன் எதுவுமே செய்வதில்லை. ஆகையால் அவன் கண்களுக்கு முழுமுதற் கடவுளை ஒருவரே தெரிவாரே ஒழிய தன்னை பற்றிய எண்ணமே தோன்றுவது கிடையாது. இந்த நிலை வந்து வரணும். நாம் இதுல பக்குவம் அடையல. ஆனா இறைவனை எப்பொழுதுமே நம்ம வந்து மனசுல நிலைப்படுத்தணும்ன்ற அந்த உணர்வு நமக்கு கண்டிப்பாக உண்டு. ஆனா சில சமயங்கள்ல வந்து நம்மள யார்கிட்டயாவது நம்ம பேசும்பொழுது அது முழுசு பௌதிகமாகும் பொழுது அந்த சமயத்துல நாம இறைவனை மறக்கவும் செய்கின்றோம். அது நாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனாலதான் நம்ம வந்து பௌதீகத்துல வந்து ஆழ்ந்து செயல்படக்கூடாது. சோ அது நம்ம நிமித்த மாத்திரமே நம்ம செயல்படுறதுக்கு பழகிக்கணும். அவனது சுயநலன்கள் அனைத்தும் அழிகின்றன. ஒருவன் கனவினின்று வெளிவரும்பொழுது கனவு முடிகின்றது. கனவில் ஒருவன் தன்னை அரசனாகவும் தன்னை சுற்றி வீரர்களும் ஆயுத அணிகளும் இருப்பதாக காணலாம். ஆனால் கனவு முடிந்தவுடன் அவன் தன்னை தவிர மற்றவரை காண்பதே இல்லை. இது கண்டிப்பா உண்டு. அது போல ஒரு விடுதலை பெற்றவன் தான் காண்பதில்லை. அதாவது ஒரு விடுதலை பெற்றவன் தான் முழுமுதல் கடவுளின் அங்கத்தில் ஒரு முக்கியமான பாகம் என்பதையும் அவர் விருப்பத்திற்காகவே ஆடுகின்றோம் என்பதையும், அதாவது நாம் எல்லாருமே அவருடைய கைப்பாவை அப்படின்னு சொல்லுவாங்க, பப்பெட் ஷோ இல்லையா? அவர் நம்மளை எப்படி ஆட்டி வைக்கிறாரோ அதற்கேற்றவாறு நம்ம நடனம் ஆடின்னு இருக்கோம் அப்படிங்கறத வந்து உணர்ந்து இருக்கக்கூடிய தன்மை. இருவரும் தத்தம் தனித்தன்மையினை தக்க வைத்துக் கொண்டாலும் பகவானுக்கு தனக்கும் எந்தவித வேறுபாடும் இல்லை. அதாவது நித்திய தன்மை உணர்ந்து கொள்கிறான். நித்யோ நித்யானாம் சேதன சேதனானாம். இதுவே ஆன்மாவிக்கும் பரமாத்மாவும் இடையில் உள்ள ஒரே ஒரு நிலை கருத்தாகும். இந்த நீங்க யாரோ படிச்ச பிறகு உடனே இதை பத்தி நான் உங்களுக்கு விளக்கினேன். அதனால இது படிச்ச மாதிரி இருக்கேன்னு சொன்னேன். எஸ் பிரேமா மாதாஜி வாசிங்கோ. ஆத்மானாம் இந்திரியார்த்தம் சாபரம் யத் உபயோர் அபிஹி சதி ஆசய உபாதௌ வை குமான் பஷயதி நான்யதா. எஸ் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆத்மானாம் இந்திரியார்த்தம் ச பரம் யத் உபயோரபி சதி ஆசய உபாதௌ வை புமான் பசயதி நான்யதா. ஆத்மானாம் ஆத்மா, இந்திரிய அர்த்தம் புலனுகர்ச்சி, ச மேலும், பரம் உன்னத நிலை, யத் எது, உபயோ இரண்டும், அபி உறுதியாக, சதி இருக்கின்ற நிலை, ஆசைய பௌதீக ஆசைகள், உபாதௌ தகுதி நிலைகள், வை உறுதியாக, புமான் மனிதன், பஷ்யதி காண்கிறான், ந அன்யதா வேறு வகையின்றி. மொழிபெயர்ப்பு பொருளுரை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். புலனுகர்ச்சிக்காக ஆத்மா இருக்கும் பொழுது அவன் பல்வேறு ஆசைகளை உருவாக்குகிறான். அதன் காரணமாக பல்வேறு தகுதி நிலைகளுக்கு பாத்திரமானவன் ஆகிறான். ஆனால் அவன் எல்லாவற்றையும் கடந்த நிலையில் இருக்கும் பொழுது முழுமுதற் கடவுளின் திருப்தி ஒன்றினை தவிர வேறு எவற்றினிடத்தும் ஆர்வம் காட்டுவதில்லை. பொருளுரை. பௌதிக ஆசைகளினால் சூழப்படும் பொழுது ஓர் ஆன்மீக ஆத்மாவும் கூட தான் இருக்கும் உடலின் தன்மைக்கேற்ற ஒரு குறிப்பிட்ட தகுதி நிறைவுடையதாக கருதப்படுகிறது. ஆகையினால் அவன் தன்னை விலங்காக, மனிதனாக, தேவனாக, பறவையாக, கொடிய விலங்காக கருதுகிறான். அவன் தன்னிடம் இருக்கும் தவறான கர்வத்தினால் பல்வேறு வழிகளில் தவறான அடையாளத்தினால் பாதிக்கப்படுகிறான். மேலும் அவன் மாயையான பௌதீக ஆசைகளினால் சூழப்பட்டிருப்பதினால் ஜடத்திற்கும் ஆத்மாவிற்கும் வேறுபாடு காண்பவனாய் இருக்கிறான். இவ்வேறுபாடுகள் ஒருவனிடம் இல்லாது ஒழியும் பொழுது ஜடத்திற்கும் ஆத்மாவிற்கும் இடையே வேறுபாடு என்பது இராது. பௌதீக ஆசைகளினால் ஒருவன் சூழப்பட்டிருக்கும் பொழுது அவன் தன்னைத்தானே நாயகனாகவும் ஆனந்திப்பவனாகவும் எண்ணிக்கொள்கிறான். இவ்வாறு அவன் புலன் நுகர்ச்சிக்குரிய செயல்பாடுகளில் ஈடுபட்டு
பௌதீக தாக்குதல்களுக்கான இன்ப துன்பத்திற்கு ஆளாகிறான். ஆனால் ஒருவன் இக்கருத்திலிருந்து வெளியே வரும் பொழுது தொழில்களுக்கு பாத்திரமாகும் நிலையில் அதிக நாள் இராது எல்லாவற்றையும் பகவானோடு தொடர்புடையவனாக பார்க்கும் ஆன்மீக பார்வையை பெறுகிறான். இது ரூப கோஸ்வாமி அவர்களால் தனது பக்தி ரசாமிரத சிந்துவில் 1.2.255 விளக்கப்பட்டிருக்கின்றது. அநாசக்திய விஷயான் யதார்த்தம் உபயுஞ்சிதக நிர்பந்த கிருஷ்ண சம்பந்தே யுத்த வைராகியம் உச்சதே. பௌதீகத்தன்மை கொண்டவர்களிடத்தும் புலநுகர்ச்சிக்குரிய பொருள்களிடத்தும் விடுதலை பெற்றோன் பற்று வைப்பது இல்லை. எல்லாமே பகவானோடு தொடர்புடையனவென்றும் ஆதலினால் அவைகள் எல்லாம் பகவானின் பணியில் ஈடுபட வேண்டும் என்றும் அவன் உணர்கிறான். ஆதலினால் அவன் எதையும் துறந்து விட வேண்டும் என்பது இல்லை. ஏனென்றால் பரமஹம்சர்கள் அறிவர் எல்லாவற்றையும் பகவானின் தொண்டில் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று. சைத்தன்ய சரிதாமிரதம் மத்திய லீலை 8.274 கூறுகிறது, மகாபாகவத என்று மிக உணர்ந்த பக்தனுக்கு பௌதீக பார்வை கிடையாது என்று. ஸ்தாவர ஜங்கம தேக்கே நாதேக்கே தாரமூர்த்தி சர்வத்ர ஹய நிஜ இஷ்ட தேவஸ்பூர்த்தி. சர்வத்ர சங்கம தேக்கே நாதேக்கே தாரமூர்த்தி சர்வத்ர ஹய நிஜ இஷ்ட தேவஸ்பூர்த்தி. அவன் அசையும் அசையா உயிர்களான மரங்கள், மலைகள் போன்றவைகளை பார்க்கும் பொழுது இவையெல்லாம் பரமபுருஷ பகவானின் படைப்புகள் என்றே பார்க்கிறான். இக்குறியீடுகளின் மூலம் அவன் படைத்தவரை பார்க்கிறானே ஒழிய படைக்கப்பட்டவைகளை அன்று. அதாவது அவன் படைத்தவர், படைக்கப்பட்டவை இவை இரண்டிற்கும் இடையே எந்த வேறுபாடும் காண்பதில்லை. அவன் எல்லாவற்றிலும் முழுமுதற் கடவுளையே பார்க்கிறான். அவன் எல்லாவற்றையும் கிருஷ்ணராகவும் கிருஷ்ணரில் எல்லாவற்றையும் பார்க்கிறான். இதுதான் ஒருமைப்பாடு ஆகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. தேங்க்யூ மாதாஜி. வெரி நைஸ் ஸ்லோகம். ஆத்மா ஹரே கிருஷ்ணா. ஆத்மானாம் இந்திரியார்த்தம் சபரம் யத் உபயோரபி சதி ஆஷ்ய உபாதௌ வை புமான் பாஷ்யதி நான்யதா. இப்போ பிரேமா மாதாஜி கீழே ஒரு ஸ்லோகம் படிச்சாங்க, அது அப்படியே எனக்கு கொட்டிக்கிச்சு. ஹரே கிருஷ்ணா. ஆத்மானாம், ஆத்மா சைத்தன்ய சரிதாமிரதம் அந்த ரிதமே ரொம்ப, அதாவது மனசை இழுக்கக்கூடிய ரிதம் ஆக்சுவலி. இந்திரிய அர்த்தம் புலன் நுகர்ச்சி, சா மேலும், பரம் உன்னத நிலை, எத் எது, உபயோ இரண்டும், அபி உறுதியாக, சதி இருக்கின்ற நிலை, ஆசையே பௌதிக ஆசைகள், உபாதௌ தகுதி நிலைகள், வை உறுதியாக, உமான் மனிதன், பஷ்யதி காண்கின்றான், நா அந்யதா வேறு வகையின்றி. புலநுகர்ச்சிக்காக ஆத்மா இருக்கும் பொழுது அவன் பல்வேறு ஆசைகளை உருவாக்குகிறான் இல்லையா? இது கண்டிப்பா. ஸோ நம்ம புலன்களே குறையுடைய புலன்கள், அதுவும் இந்த 3 குணங்களால கட்டப்பட்டு இருக்கக்கூடிய புலன்கள். ஆட்டோமேட்டிக்கலி என்ன ஆகும்? முதல்ல வர்றது என்னது? அந்த ஆன்மா ஆசைப்படக்கூடிய ஒரு தவறு தான் அந்த ஆன்மா செய்கிறது. ஆனா அதனால இந்த இந்த செயல்கள் ஈடுபடக்கூடிய மனசு, புத்தி இல்லையா, கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், புலன்களின் செயல்கள் எல்லாமே செயல்படுத்தி ஒரு நிலைக்கு கொண்டு விட்டுருது. அவன் ஜஸ்ட் ஒரு செகண்ட் தாட் ப்ராசஸ்க்கு எடுத்துட்டு வந்த உடனே, நினைவில் கொண்ட உடனே இது நமக்கு தேவைப்படும் அப்படின்னு ஒரு ஆசையா சின்ன ஆசையை அவன் எடுத்துட்டு வரும்போது அதை செயலாக்கத்துக்கே எடுத்துட்டு விடுறது எது? இந்த சூக்ஷ்ம உடலும் இல்லையா, புலன்களும் தான் இல்லையா. அதன் காரணமாக பல்வேறு தகுதி நிலைகளுக்கு பாத்திரமானவன் ஆகிறான். ஆனால் அவன் எல்லாவற்றையும் கடந்த நிலையில் இருக்கும் பொழுது இல்லையா, அதாவது நம்ம கட்டுண்ட நிலையில் இருக்கும் பொழுது என்ன அடையிறோம், விடுதலை அடைகிற நிலையில இருக்கும் பொழுது என்ன அடையிறோம், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். கடனை இருக்கும்போது முழுமுதற் கடவுளின் திருப்தி ஒன்றை தவிர வேறு எதனிடத்தும் அவன் ஆர்வம் காட்டுறது கிடையாது. அதாவது நாம் என்னெல்லாம் செய்தா பகவான் திருப்தி கொள்வார் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கம் மட்டும்தான் நமக்கு இருக்கும். வேற எதுவுமே இருக்காது. பக்தனுக்கு இது ஒன்றுதான். பௌதீக ஆசைகளினால் சூழப்படும் போது ஒரு ஆன்மீக ஆத்மாவும் கூடத்தான் இருக்கும் உடலின் தன்மைக்கேற்ற ஒரு குறிப்பிட்ட தகுதி நிறையுடையதாக கருதப்படுகிறது. ஏன்னா நம்ம ஒரு குணாதிசயத்தோடு நாம் என்ன பண்ணுவோம், செயல்படுவோம். சத்வத்திலேயோ ரஜோலியோ இல்ல தாம்சிக்லயோ நம்முடைய செயல்பாடுகள் எல்லாம் அமையப்படும். ஆகையால் அவன் தன்னை விலங்காக, மனிதனாக, தேவனாக, பறவையாக, கொடிய விலங்காக கருதுகிறான்.
ஸோ அதாவது அந்த செயல்பாடுகளுடைய விளைவுகள் வந்து இப்படிப்பட்ட ஒரு தன்மையை வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரே செயலை வந்து நம்ம வெவ்வேறு நிலைகள் குணாதிசயங்களை கொண்டு செயல்படலாம் இல்லையா? அது சத்துவத்துல செய்யும் பொழுது ஒரு தெய்வீகமான தேவர்கள் ஆற்றக்கூடிய செயல்களாக அது இருக்கும். தேவர்கள் வந்து சத்துவத்தில் இருக்கக்கூடியவங்க. ஒரு மனிதன் சத்துவத்திலிருந்து ஆற்றினான் என்றால் தெய்வீக நிலையிலிருந்து செயல்படுகிறான் என்று அர்த்தம். அதுவே அவனுக்கு பிற்காலத்தில் பக்குவத்தை கொடுத்து சுத்த சத்துவ நிலைக்கு எடுத்து செல்லும். ஒருத்தன் வந்து ரஜோகுணத்துல செயல்படுறான்னா மனிதனாக இருந்து கொண்டு செயல்பட்டு கொண்டிருப்பான் இல்லையா? மீண்டும் அவன் மனிதனாக பிறக்கக்கூடிய வாய்ப்பு தான் அவனுக்கு கிடைக்கும். அதே தாமசிக்க இயல்பில் இருக்கிறவன் வந்து விலங்காகவும் பறவையாகவும் இந்த மாதிரி கொடிய விலங்காகும். அதுல எப்படி தாமிஸ்ரம் அண்ட தாமிஸ்ரம் இதெல்லாம் படிச்சோம் இல்லையா நம்ம? அது மாதிரி அடர்ந்த மிக மிக அடர்ந்த அந்த மாதிரி ஒரு நிலைக்கு அவன் தள்ளப்பட்டு விடுகிறான். அவன் தன்னிடத்தில் இருக்கும் தவறான கர்வத்தினால் ஃபால்ஸ் ஈகோ இல்லையா, பல்வேறு வழிகளில் தவறான அடையாளத்தினால் பாதிக்கப்படுகிறான் இல்லையா? இன்னைக்கு ஒரு 100 ஏக்கர் இருக்கு, எனக்கே ஒரு 100 ஏக்கர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ நான் வந்து ஒரு 500 பேர் வச்சு அந்த 100 ஏக்கரை வந்து பரிமாணிக்கிறேன். ஸோ டெய்லி எனக்கு கோடி கணக்கில் எனக்கு வருமானம் வருது. இப்படி இருந்தாக்கா என்னுடைய தோரணை எப்படி இருக்கும்? நான் யார்கிட்டயாவது பேசணும்னா கூட என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி தான் வரணும் இல்லையா? ஆனா உண்மையிலே இதெல்லாம் நிரந்தரமான ஒன்றா அப்படிங்கிறத வந்து நான் ஒரு கணம் யோசிச்சேன்னா கண்டிப்பா இது சில காலம் நம்ம கிட்ட இருக்கும். அடுத்து நம்ம தலைமுறைக்கு கொடுப்போம், இல்லை யாராவது வாழ்க்கையில நம்ம தவறி விழுந்துட்டா இன்னொருத்தர் வாங்கிப்பாங்க இல்லையா? இதெல்லாமே ரொட்டேஷன் தான் அப்படிங்கிறத வந்து நாம புரிஞ்சுக்கிறதே கிடையாது. ஸோ அது மாதிரி அந்த ஒரு கோணத்திலிருந்து நான் செயல்படுறேன்னா நான் அகங்காரத்தை கொண்டு செயல்படுகின்றேன் என்று அர்த்தம் இல்லையா? ஸோ மேலும் ஜடத்திற்கும் ஆன்மாவிற்கும் வேறு காண்பவனாய், மேலும் அவன் மாயையான பௌதிக ஆசைகளால் சூழப்பட்டிருப்பதினால் ஜடத்திற்கும் ஆன்மாவிற்கும் வேறுபாடு காண்பவனாய் இருக்கின்றான். பார்க்கணும், அந்த வேறுபாடு கண்டிப்பாக அவன் நோக்க வேண்டிய ஒன்று. இவ்வேறுபாடுகள் ஒருவனிடம் இல்லாது ஒழியும் பொழுது எப்ப அந்த வேறுபாடு பார்க்க முடியாது, எது சேதனம் எது ஜடம் அப்படிங்கிற அந்த வேறுபாடு பார்க்காம இருக்கும் பொழுதுதான் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே அஜ்ஞானத்திலிருந்து செயல்பட ஆரம்பிக்கும். சோ அவன் தானே, அதாவது அப்ப நமக்கு இந்த அகங்காரம் எல்லாமே வரும். தன்னைத்தானே வந்து நாயகன், நான் தான் ஹீரோ நினைக்கும், ஆனந்திப்பவனாகவும். ஐ திங்க் தெர் இஸ் ஒரு ஸ்லோகம் கூட இல்லையா, பகவத்கீதையில வந்து ஐ திங்க் அசுர குணங்கள்ல வரும், நான் என்னுடைய எதிரி இன்றி கொல்லப்பட்டான், மேலும் என்னுடைய பற்பல எதிரிகள் வந்து கொல்லப்படுவார்கள், நான் இவ்வாறு அதாவது சுகிக்கின்றேன். ஸோ எனக்கு இன்றைக்கு இவ்வளவு இருக்கு, நாளைக்கு வந்து நான் நிறையவே வரும் எனக்கு, இப்படி எல்லாம் நான் அப்படிங்கிற அந்த ஸ்லோகம் ஐ திங்க் இந்த தெய்வ அசுர சம்பந்த விபாக யோகத்துலதான் வரும் அந்த ஸ்லோகம் இல்லையா? ஒரு 4 ஸ்லோகங்கள் வரும் அந்த ஸ்லைடே எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. 4 ஸ்லோகாஸ் வந்து ஒரே ஸ்லைட்ல வந்து அந்த தமிழ் மீனிங் மட்டும் ரொம்ப அழகா கொடுத்திருப்பாங்க. நான் செல்வாக்கும் செல்வங்களால் சூழப்பட்டவனாக இருக்கின்றேன், எனக்கு இன்னைக்கு இவ்வளவு இருக்கு, நாளைக்கு இன்னும் மேன்மேலும் பெருகும், இன்னும் என்னுடைய எதிரிகள் எல்லாம் கொல்லப்படுவார்கள். எந்த அளவுக்கு அவனுக்கு அஜ்ஞான மூலன்றது இல்லையா? சோ அப்படிப்பட்ட நிலையில இருக்கும்பொழுது நமக்கு வந்து பௌதிகத்திற்கும் ஆன்மீகத்திற்குமே வந்து வித்தியாசம் தெரியாம நம்ம செயல்பட்டு இருக்கோம் இல்லையா? சோ இதெல்லாம் நித்தியமானது அப்படின்னு நினைச்சிட்டு செயல்பட்டிருக்கோம். ஆனா ஒன்று கூட நித்தியம் கிடையாதுன்றது வந்து நாம தெரிஞ்சுக்கிறதே கிடையாது. எல்லாமே ரொட்டேஷன் பேசிஸ் இல்லையா? ஆனால் ஒருவன் இக்கருத்திலிருந்து வெளிவரும் பொழுது தொழில்களுக்கு பாத்திரமாகும் நிலையில் அதிக நாள் இராது எல்லாவற்றையும் பகவானோட தொடர்புடையவனாக பார்க்கும் ஆன்மீக பார்வையை பெறுகிறான். டிவோஷனல் விஷன், டிவைன் விஷன் வந்து அவனுக்கு கிடைக்க பெறும். ரூப கோஸ்வாமி அவர்களால் பக்தி ரசம், இது மனப்பாட ஸ்லோகம். அதாவது யுக்த வைராகியம் பல்கு வைராகியத்தை பத்தி நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? இந்த பல்கு வைராகியத்தினால என்ன ஆகும், நாம கட்டுண்ட நிலையில தான் இருக்கும், அதுக்கு வேற ஸ்லோகம். இது 2வது ஸ்லோகம் வந்து யுக்த வைராகியம். அநாதஷ்ய விஷயான் யயார்த்தம் உபயுஞ்சதஹ நிர்பந்த கிருஷ்ண சம்பந்தே யுக்த வைராகியம் உச்சத்தை. எல்லாருமே யுக்த வைராகியத்தை கொண்டு வரணும். பல்கு வைராகியம் வந்து அது மேலோட்டமான வைராகியம், அது எப்ப வந்து நம்ம தடுக்கி கீழே விழுவோம்னு நமக்கு தெரியாது. பல்கு வைராகியத்தில் யுக்த வைராகியம் தான் நம்மளை வந்து எப்பவுமே நிலைப்படுத்தும் இல்லையா? நம்ம இப்ப பிரசாதத்தை சாப்பிடணும். ஸோ ஐ திங்க் எந்த டைம் எடுத்தாலுமே வந்து நம்ம குரு மகாராஜ் வந்து பிரசாதத்தை மட்டும் தான் சாப்பிடுவார். அதுவும் வந்து மிதமான உணவு தான். ஸோ அவர் வந்து நம்ம சாப்பிட்ட பிறகு எவ்வளவு கொடுத்தாலுமே அதை வந்து பெருசா அது சாப்பிட மாட்டார். இஸ் இனஃப், நாளைக்கு சாப்பிடலாம்னு சொல்லிடுறோம். இந்த மாதிரி
இப்படிதான் சாப்பிடணும், இப்படிதான் வந்து நம்ம வாழ்க்கை நடைமுறை எடுத்துட்டு போகணும்ன்ற அந்த உறுதி கொண்ட மனசு. கண்டிப்பா அந்த யுக்த வைராகியத்தினாலதான் செயல்பட முடியும். பல்கு வைராகியம் வந்து நமக்கு டைல்யூட் ஆயிடும் இல்லையா, நாக்கு டேஸ்ட்டுக்கு நம்ம விழுந்துருவோம். பௌதீக தன்மை கொண்டவைகளிடத்துல புலநுகர்ச்சிக்குரிய பொருள் எடுத்து விடுதலை பெற்றோன் பற்று வைப்பது கிடையாது இல்லையா. விடுதலை பெற்றவன் வந்து இந்த உலகாயுத விஷயங்கள் மீது அவங்களுக்கு பற்றுதல் இருக்காது. எல்லாம் நிமித்த மாத்திரம் செயல்படுவாங்க. எல்லாமே பகவானோடு தொடர்புடையனவென்று ஆதலினால் அவைகள் எல்லாம் பகவானின் படியில் ஈடுபட வேண்டும் என்றும் அவன் உணர்கிறான். ஆதலினால் அவன் எதையும் துறந்து விட வேண்டும் என்பது கிடையாது. அதை நாம இறைவனுக்காக உபயோகப்படுத்தலாம், இதை தொன்றுக்கு உபயோகப்படுத்தலாம். ஏனென்றில் பரமஹம்சர்கள் அறிவர் எல்லாவற்றையும் பகவானின் பக்தி தொண்டில் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று. இது நமக்கு ஆல்ரெடி நம்ம நிறைய இடங்கள்ல சேரிட்டிஸ் இதில் பத்தி எல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். சைத்தன்ய சரிதாமிரதம் மத்திய லீலையில வந்து 8வது சாப்டர் 207 ஸ்லோகம் மகாபாகவதம் என் மிக உணர்ந்த பக்தனுக்கு என்னன்றத வந்து சொல்லப்பட்டிருக்கு. பௌதிக பார்வையே கிடையாது அப்படின்னா அவர்கள் நோக்கக்கூடிய, அதாவது எந்த ஒரு செயலுமே வந்து ஆன்மீக கண்ணோட்டத்தை கொண்டு அவர்கள் வந்து செயல்படுவாங்க. ஸ்தாபர ஜங்கம தேகே நாதேகே தாராமூர்த்தி சர்வத்ர ஜாய நிஜ இஷ்ட தேவ ஸ்பூர்த்தி இல்லையா. அதாவது அவன் ஆசையாக உயிர்களான மரங்கள் மலைகள் போன்றவற்றை பார்க்கும் பொழுது இவையெல்லாம் பரமபுருஷ பகவானின் படைப்புகள் என்றே பார்க்கின்றான். இது உண்மைதானே இல்லையா. நம்ம அதனை ஆழ்ந்த உணர்வு கொண்டு நாம ஒன்றை நோக்கவில்லை என்றாலும் நாம் எதையுமே இந்த இடத்துல படைக்கிறது கிடையாது இல்லையா. இருப்பதை கொண்டு உருவாக்குகின்றோம். படைப்பது என்பது இறைவனிடத்துல இருந்து மட்டும்தான் வருது. அதனுடைய இன்கிரீடியன்ஸ் எல்லாம் நமக்கு தெரியாது இல்லையா. ஒரு உண்மையான, அதாவது புதிதாக ஒரு படைப்பு என்பது இப்ப நம்ம கண்டுபிடிப்பு எல்லாம் பண்றாங்க, இன்வென்ஷன்ஸ் இதெல்லாமே இல்லையா. ஆனா இருக்கிறத வந்து பலவிதமான காம்பினேஷன்ஸ்ல போட்டுதான் நம்ம வந்து ஒரு புதுசா ஒன்ன கண்டுபிடிக்கிறோம் இல்லையா. ஆனா நம்ம இங்க இருக்கக்கூடிய பொருட்களே இல்லாம ஏதாவது படைக்கிறோமா? கண்டிப்பா கிடையாது. we are not a creator. அதை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். மேலும் பரமபுருஷ பகவான் படைப்புகள் என்றே பார்க்கிறான். இக்குறியீடுகள் மூலம் அவன் படைத்தவரை பார்க்கின்றானே ஒழிய படைக்கப்பட்டவர்களை அன்று. அதாவது அவன் படைத்தவர் படைக்கப்பட்டவை இவை இரண்டிற்கும் இடையே எந்த வேறுபாடும் காண்பதில்லை. அதாவது எல்லா நிலையிலுமே இறைவனை காணக்கூடிய ஒரு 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 திவ்யமான ஒரு திருஷ்டி இல்லையா, அதாவது பார்வை அவருக்கு கிடைக்கிறது. அவன் எல்லாவற்றிலும் முழுமுதற் கடவுளையே பார்க்கின்றான். அவன் எல்லாவற்றையும் கிருஷ்ணனாகவும் கிருஷ்ணரில் எல்லாவற்றையுமே வந்து பார்க்கிறதுதான் ஒருமைப்பாடு ஆகும். அதாவது பகவான் சொல்றார் இல்லையா, இந்த சிருஷ்டி எல்லாமே பரமாத்மா ஆகிய நான் பரமாத்மாவே சிருஷ்டி, அனைத்தும் அவருக்குள்ளேயே அடக்கம் என்று சொல்லப்படுகிறது. அது போல அது உண்மை என்று பக்தனால வந்து உணர முடியும். ஒரு தூய பக்தனால ஒவ்வொரு விஷயத்திலுமே இறைவனை வந்து அவனால காண முடியும். ஒவ்வொரு செயல்பாட்டிலுமே வந்து அவனால காண முடியும். அது எவ்வாறு அப்படின்னாக்கா, ஒரு தூய பக்தர், இப்ப நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் எடுத்துக்கோங்க, அத்தனை ஏஜ்ல அவர் வந்து வெளிநாடு சென்று இதெல்லாம் செய்யணும் போது நிறைய கவர்மெண்ட்ல இருந்து கூட அவருக்கு நிறைய டிஸ்கரேஜ்மெண்ட் தான் வந்தது. ஆனா அவர் ஒன்று எண்ணினார், அதாவது நம்மளோட குரு மகாராஜுடைய கட்டளையை நாம வந்து கண்டிப்பா நிறைவேற்றணும் அப்படிங்கிற உறுதி கொண்ட மனசு, அதற்கான அதாவது அயராத உழைப்பு இல்லையா, அவருடைய சேவை இதெல்லாமே எடுத்துட்டு அவர் வந்து அமெரிக்கா அடியெடுத்து வைக்கும் பொழுது அங்கே 2-3 மாதங்களுக்கு வந்து அவர் எதுவுமே செய்ய முடியாது இல்லையா. வெறுமனே சங்கீர்த்தனம் பார்க்கல, அடுத்து வந்து பிரசாதம் செய்து வரவங்களுக்கெல்லாம் வந்து கொடுக்கறது, இதுதான் அவர் செய்தார். ஆக்சுவல் வேற எதுவுமே செய்யல. அதன் பிறகுதான் வந்து அவர் வந்து டெவலப் பண்ணார். ஸோ கிருஷ்ணரில் எல்லாவற்றையும் அப்படின்னா அங்க வந்திருக்கக்கூடிய பக்தரற்றவர்களிலுமே அவங்களுடைய ஹிருதயத்திலுமே பரமாத்மா இருக்கின்றார் என்பது உணர்ந்த நிலையில யார் இருந்தது? பிரபுபாதர். அதனால நம்ம பக்தர்களை வந்து நல்வழியில வந்து எடுத்துட்டு போகணும். அதே மாதிரி ஏதாவது திருத்தணும்னா கூட அவங்கள வந்து நல்வழி கொண்டே நம்ம திருத்தணும். ஓகே, ஹிட் ஃபார் டேட்டு நம்ம கண்டிப்பா பண்ணக்கூடாது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. पंचकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामचर्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा।